ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் லெவல் 3 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இதுல என்னதுன்னா நம்ம இதை முடிச்சிட்டோம், ஈஷோபனிஷத் முடிச்சிட்டோம், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிட்டோம். இப்போ நெக்டர் ஆஃப் டிவோஷன், தட் இஸ் பக்தி ரசாமிருத சிந்து, அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இது கொஞ்ச நாள் போகும், ஏன்னா இட்ஸ் வாஸ்ட் சாப்டர். அதுல ஆனா இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இருக்கு. அதை நம்ம படிச்சு வச்சுட்டோம்னாக்கா இன் ஃபியூச்சர்லயும் அது யூஸ் ஆகும். அதனால அது மாத்திரம் நம்ம படிக்கலாம். அப்புறம் நம்ம செஷல் வகுப்பு போகலாம். இப்ப நம்ம வில் ஸ்டார்ட் வித் பிரணதி. ஷேர் பண்றேன். யார் படிக்கிறாள்? பிரணதி. ஹரே கிருஷ்ணா. யார் ஃப்ரீயா இருக்காள் படிக்கிறதுக்கு? படிங்க படிங்க, யார் ஃப்ரீயா இருக்காள் படிங்க. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांशश श्रीरूपं शाक्तजातं सहगणरघुनाथान्वितं तं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांशश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते। सप्तजन गौरांगी आदे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्या नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले வாசாலம் माताजी மூக்கம் கரோதி வாசாலம். இது லெவல் 1 மூக்கம் கரோதி வாசாலம் பங்கு பார்க்காம சொல்றேன் மாதாஜி. இருங்க வந்து மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைதன்ய ஈஸ்வரம் நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜங்ரயே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशाद्य देशधारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। शृण्वतां स्वकतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्त्य हृदयन्त स्तोहै अभद्राणि विदुनोति सुहृत्सतां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं बाहवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், இப்ப நம்ம அதோட டைம் எடுக்க இதுக்கு போலாம். என்னோட பக்தி ரசாமிருத சிந்துவோடு கொஞ்சம் ஸ்லோகாஸ், அதுவும் நீ மெதுவா படிக்கலாம், நிறைய நாள் இருக்கு அதுக்கு. இது வரைக்கும் படிச்சிருக்காளா யாராவது? ஃபுல்லா ஒரு மாதிரி தெரியுமா? படிக்க ட்ரை பண்ணுமா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எல்லாம் படிக்கிற மாதாஜி ஒருத்தர படிக்கிறாளா?
படிக்கிறேன் மாதாஜி. ட்ரை பண்ணுங்க. பட் நம்ம இன்னும் அந்த சாப்டருக்கே வரலையா, அதனால வெயிட் பண்ணு பார்த்துட்டு இருக்கேன். 1.1.11 தான். ஏன்னா அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிருத்தம் சொல்லி பாருங்க. அந்யாபிலாஷி நீங்க சொல்லுங்க மாதாஜி, சொல்றேன். சொல்லுங்க. அந்யாபிலாஷிதா சூன்யம் அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிருத்தம் ஞான கர்மாத்யனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ண அனுகூலேன கிருஷ்ணா அனுஷீலனம் பக்திருத்தமா. அனுஷீலனாம் பக்திர் உத்தமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே சொல்லலாமே. இப்ப வந்துடுத்து. பாமினி மாதாஜி எல்லாருமே சொல்ல படிக்கலாம் மாதாஜி. என்ன மாதாஜி? எல்லாரும் படிக்கலாம் மாதாஜி. அதான் பாமினி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அந்யாபிலாஷிதா சூன்யம் அந்யாபிலாஷித சூன்யம் ஞான ஞான படிங்க. ஞான கர்மாத்யனாவிருத்தம் அனுகூல்யேன கிருஷ்ண அனுஷீலன பக்திர் உத்தமா. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி படிங்க. மாதாஜி நீங்க சொல்லுங்க, நான் ரிப்பீட் பண்றேன் மாதாஜி. இந்த மருந்தே இப்ப எல்லாருக்கும் வந்து பாமினி மாதாஜி கூட அழகா சொல்லியாச்சு. படி. அந்யாபிலாஷிதா சூன்யம் அபிலாஷிதா சூன்யம் அனாவிருத்தம் தானே மாதாஜி? ஞான கர்மாத்யனாவிருத்தம் இல்ல கர்மாதி அனாவிருத்தம் அந்த மாதிரி சொல்லணும். இங்க கர்மா போட்டதுனால அனாவிருத்தம்னு வருது. இல்லடா ஞான கர்மாதி அனாவிருத்தம் அப்படி படிக்கணும். ஞான கர்மாதி அனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ண அனுஷீலனம் பக்திருத்தம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேளா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. லீலாவதி மாதாஜி படிங்க. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் ஆனுகூல்யேன கிருஷ்ண அனுஷீலனம் பக்திர் உத்தமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுதந்திரா தேவி மாதாஜி கேளா? நெக்ஸ்ட் எதுக்கு போலாமா? சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ஹ்ருஷிகேண ஹ்ருஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. படிங்க மாதாஜி. நான் இருக்க மாதாஜி, கொஞ்சம் கண்ணு இதுவா இருக்கு மாதாஜி. படிக்க முடியாதா? கொஞ்சம் எனக்கு கிளார் அடிக்குது மாதாஜி. கொஞ்சம் அது மருந்து போட்டுட்டு இருக்கேன், என்னமோ தெரியல. இன்னைக்கு அதான் மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. சர்வோபாதி விநிர்முக்தம் முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் இர்ஷிகேஷோ சேவனம் இர்ஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. இது கரெக்ட். இது சேவனம் சேவனம் பக்திர் உச்யதே. நம்ம தமிழ்ல தான் இங்க இச்சா சொல்லுவோம், ஆனா இங்க வந்தா சே சொல்ல முடியாது, சே சொல்லணும். மறுபடியும் சொல்ற மாதாஜி பாருங்க. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் இர்ஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாமினி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. ஹரே கிருஷ்ண. பத்மா மாதாஜி. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திருச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லீலாவதி மாதாஜி படி. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிக்கலாம். கிளேஷாக்னி சுபதா மோக்ஷ லகுதா கிருத்சு துர்லபா சாந்திரானந்த விசேஷாத்மா ஸ்ரீ கிருஷ்ணா கர்ஷினி சசா. கொஞ்சம் கண்டினியூஸ். கிளேஷாக்னி சுபத கிளேஷாக்னி அக்னி அக்னி சொல்றோம் இல்லையா, அந்த அக்னி தான் கிளேஷாக்னி. கிளேஷாக்னி சுபத மோஷ வகுத கிருத்த சதுர்பலா சுதுர்பலா லகுதா சுதுர்லபா. சொல்லுங்க மாதாஜி. சுதுர்லபா வகுதா கிருத் சுதுர்பலவா சுதுர்லபா சுதுர்லபா லகுதா கிருத் சுதுர்லபா
सान्द्रानंद विशेषात्मा श्री कृष्ण कर्षिणी स हरि बोल हरे कृष्ण माता जी। हरे कृष्ण हरे कृष्ण माताजी। हरे कृष्ण क्लेशात् क्लेशाग्नि शुभता मोक्ष लघुता कृत सदुर्लभा सुदुर्लभा सुदुर्लभा साधारानंद विशेषात्मा विशेषात्मा श्री कृष्ण कर्षिणी चसा कर्षिणी चसा। हरे कृष्ण। हरे कृष्ण क्लेशाग्नि शुभता मोक्ष लघुता कृत्सु दुर्लभा शास्त्रानंद विशेषात्मा श्री कृष्ण हर्षिणी च सा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण लीलावती शुभता मोक्ष लघुता कृत्सु दुर्लभा शांत्रानंद विशेषात्मा श्री कृष्ण हर्षिणी च सा। हरे कृष्ण। श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विदिम्बिना ऐकांतिकी हरेर्भक्तिर् उत्पादायैव कल्पते। पढ़ी श्रुति स्मृति पुराणादि पुराणादि पंचरात्र विदिम्बिना जगांतिकी हैगांतिको हरेर्भक्ति हैगांतिकी हरेर्भक्ति उत्पादायैव कल्पते। हरे कृष्ण माता जी। बामनी माता जी पढ़ी। हरे कृष्ण माताजी। श्रुति श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विदिम्बिना ऐकांतिकी हरे भक्ति उत्पादयैव कल्पते। हरे कृष्ण। हरे कृष्ण श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विदिम्बिना ऐकांतिकी हरेर्भक्ति उत्पादायैव कल्पते। हरे कृष्ण। हरे कृष्ण लीलावती श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विदिम्बिना ऐकांतिकी हरेर्भक्तिर् उत्पादायैव कल्पते। हरे कृष्ण माता जी। அடுத்து செகண்ட் சாப்டர் போயிட்டு ईहायस्य हरेर्दास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थातु जीवन्मुक्त स उच्यते। ईहायस्य हरे तास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थातु जीवन्मुक्त स उच्यते। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण बामनी हरे कृष्ण माता जी। हरे कृष्ण ईहायस्य हरेर्दास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थातु जीवन्मुक्तः स उच्यते। हरे कृष्ण। हरे कृष्ण ईहायस्य हरेर्दास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थादु जीवन्मुक्तः स उच्यते। हरे कृष्ण माता जी। लीलावती ईहायस्य हरे दास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थातु जीवन्मुक्तः स उच्यते। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण அடுத்தது अतः कृष्ण नामादि இந்த இது படிக்குமா अतः அப்படி படிக்கணும் अतः अतः कृष्ण नामादि न भवेत् ग्राह्यम् इन्द्रियैः सेवोन्मुखैः जिह्वातौ स्वयं एव स्फुरत्यदः। अधः कृष्ण नामादि न भवेत् ग्राह्यम् इन्द्रियैः सेवोन्मुखैः जिह्वादौ स्वयम् एव स्फुरत्यदः। हरे कृष्ण माता। हरे कृष्ण स्फुरतयः। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण हरे कृष्ण माता जी। अतः कृष्ण नामादि न भवेत् कुलहायम् इन्द्रियैः सेवोन्मुखैः जिह्वादौ स्वयं एव स्फुरत्यदः। हरे कृष्ण
हरे कृष्ण पद्मावती। अतः कृष्णनामादि न भवेत् ग्राह्यमिन्द्रियैः सेवोन्मुखे हि जिह्वाधौ स्वयं एव स्फुरत्यतः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण लीलावती। अतः कृष्णनामाति नापवेद्ग्राह्यम् इन्द्रियैः सेवोन्मुखे हि जिह्वातौ स्वयं एव स्फुरत्यतः। हरे कृष्ण। हरे कृष्ण अनासक्तस्य विषयान् यथार्हम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्ण सम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। अनासक्तस्य विषयान् यदर्हम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्ण सम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण मत अनासक्तस्य विषयान् यदार्हम् उभयुञ्चदः निर्बन्धः कृष्णसम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। हरे कृष्ण। हरे कृष्ण अनासक्तस्य विषयान् यदार्हमुपयुञ्जतः निर्बन्धः कृष्णसम्पन्ते युक्तं वैराग्यम् उच्यते। हरे कृष्ण माताजी। अनासक्तस्य विषयान् यदाहम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्णसम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। हरे कृष्ण माताजी। प्रापञ्चिकतया बुद्ध्या सम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं फल्गु कथ्यते। प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिर्विपरीत्याहो वैराग्यं बल्कु कथ्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्ण मत प्रपञ्चिकताय प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो परित्यागो वैराग्यं फल्गु कथ्यते। हरे प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्पन्ति वस्तुनः मुमुक्षुभिः परित्याहो वैराग्यं फल्गु कथ्यते। हरे कृष्ण माताजी। लीलावती। प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं फल्गु कथ्यते। हरे हरे कृष्ण कृष्ण माताजी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. என்ன இதுல படிக்கணும். ஒருவன் தனது முன்வினை பயன் காரணமாக வரும்போது அதான் பார்த்தோம்னு நான் நினைக்கிறேன். ஒரு வாரம் எடுத்து இல்லையா நமக்கு அவுட் ஆஃப் டச். இது அந்த பாயிண்ட் சரியா தெரியல. யாருக்கா நினைவு இருக்கா நம்ம எதை பத்தி படிச்சிருந்தோம்? ஐ திங்க் லாஸ்ட் இது மாத்திரம் படிச்சோம். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 33ஆம் அத்தியாயத்தில் 6ஆம் ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். அதில் தேவஹூதி தனது மைந்தன் கபிலதேவரிடம் கூறுகிறாள், அன்பு தெய்வமே, கேட்டல் ஓதுதல் என்று தொடங்கி 9 வகையான பக்தி துண்டுகள் உள்ளன. 9 லீலைகள். அது யாரு ஆரம்பிச்சா தெரியும் இல்லையா? 9 இது பக்தி காட்டுறதுக்கு 9 நிலைகள். யாரு அது பாகவதத்துல வருது? யாரு இது நமக்கு ப்ரொபகேட் பண்ணா? ஹரே கிருஷ்ணா தெரியாதா? சொல்லுங்க மத்தச்சி. தெரியும் உங்களுக்கு என்ன ரூப கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம். இல்ல அது இல்ல அப்படி இல்ல. அது ஆக்சுவலி இது அவங்க திரும்பி ரிப்பீட் பண்ணிருக்காங்க. பிரஹ்லாத் மகாராஜ் மாதாஜி. பிரஹ்லாத் மகாராஜ். எஸ், பிரஹ்லாத் மகாராஜ் 5 வயசு குழந்தைதான் இது சொல்லி இருக்கு. அப்புறம் இவங்க எல்லாம் ரிப்பீட் பண்றாங்க, நம்மளும் எல்லாம் ரிப்பீட் தான் பண்றோம். சோ அதுதான் அவர் 9 நிலை நமக்கு பாகவதம் அல்ல இது என்னது பக்தி நிலை. பக்தியில நமக்கு லயிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? சிரவணம், காதால கேட்கணும். அப்ப என்னது? அதனாலதான் கிளாஸா அட்டென்ட் பண்றோம் நம்ம. காது அப்போ காது ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அப்புறம் என்னது?
கேட்க கேட்க அப்புறம் நமக்கு படிக்க வரும். இப்போ இன்னைக்கு எப்படி ஸ்லோகா நீங்க எல்லாம் படிச்சேன், இதுக்கு முன்னாடி படிக்கல இல்லையா? ஏன்னா அது கேட்டு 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 இன்னைக்கு ஒரு மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு படிச்சேன். சோ அது மாதிரி அப்போ முதல்ல சிரவணம், அதுக்கு இயர் ஷுட் பி வெரி ஷார்ப். என்ன சொல்றோம் அப்படி காதுல அப்படி வாங்கிக்கணும். அந்த சத்தம் வந்து கரெக்டா அந்த ஒலி வந்து நம்ம காதுல போச்சுன்னா தென் அவர் பிரெயின் வில் ஒர்க், எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சிரவணம், கீர்த்தனம், அப்புறம் என்னது ரெண்டும் சரியா இருந்ததுன்னா அப்புறம் பகவானை நினைக்கலாம், விஷ்ணு ஸ்மரணம், அப்புறம் பாத சேவனம், பந்தனம், தாசியம், அது அப்படி நிறைய அந்த ப்ராசஸ். கடைசியில என்னது ஆத்ம நிவேதனம், இது ஃபுல் சமர்ப்பணம், எல்லாமே சரணாகதி அவருக்கு. சோ முதல்ல நிலை என்னது இதுதான் சிரவணம். சோ அதான் இவர் சொல்றாரு இங்க அன்பு தெய்வமே கேட்டல், அதான் சிரவணம்ங்கிறது கேட்டல், ஓதுதல் வாயால, கீர்த்தனம் என்று தொடங்கி 9 வகையான பக்தி தொண்டுகள் உள்ளன. உமது லீலைகளை எவனொருவன் சரியால் கேட்டு உமது கீர்த்திகளை பாடி உமக்கு வந்தனம் செய்து உண்மையை நினைத்து இவ்வாறு 9 வகையான பக்தி தொண்டுகளில் எதனை செய்தாலும் அவன் நாயை தின்னும் சண்டாள குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் வேள்விகளை செய்யும் அவன் அவ்வளவு தகுதி ஆயிடுறான் அப்படின்னு, தகுதியுடையவன் ஆகிறான். இவ்வாறு இருக்க முழுமையான கிருஷ்ண உணர்வில் உண்மையாக பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் எவ்வாறு தூய்மை அடையாது போவான்? அந்த மாதிரி மோசமான குடும்பத்துல இருந்துட்டு அவன் வந்து பக்தி பண்ணா அவனுக்கே மோட்சம் கிடைக்கும் போது நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு ஏன் கிடைக்காது? கிடைக்கும். அது சாத்தியமற்றதல்ல. அந்த மாதிரி அவனுக்கு முக்தி கிடைக்காதக்கு போகவே செய்யாது. அது சாத்தியமற்றதல்ல. ஒருவன் கிருஷ்ண உணர்விலோ அல்லது பக்தி தொண்டிலோ ஈடுபட்டு இருக்கிறான் என்றால் அவன் ஐயத்திற்கு இடமின்றி, சந்தேகமே வேண்டாம், உலகியர் பாவமாகிய அனைத்து மாசுக்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஆகையால் பக்தி தொண்டிற்கு பாவ செயல்களின் அனைத்து வகையான பலன்களையும் செயல் இழக்க செய்யும். அதான் எல்லாமே பக்தி தொண்டில் என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்னதுனாக்கா நம்ம அறியாம செஞ்ச பாவம் எல்லாம் கூட விட்டு போயிடும். அப்புறம் அறிஞ்ச செய்த பாவம் எல்லாம் விடாது, எல்லாம் அனுபவிக்கதான் வேணும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மேலோட்டமா போயிடும், நமக்கு அவ்வளவு பாதிப்பு வராது. சோ ஆகையால் பக்தி தொண்டிற்கு பாவ செயல்கள் அனைத்து வகையான பலன்களையும் செயலெடுக்க செய்யும் ஆற்றல் இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு பக்தன் எப்பொழுதும் பாவம் செய்யக்கூடாது. அதான் மந்திரம் பண்றேன் அப்ப நான் எல்லா பாவம் பண்ணலாம், மகாமந்திரம் நான் நல்லா ஜபம் பண்றேன் அந்த மாதிரி நினைக்க கூடாது. சோ இந்த பாவம் தெரிஞ்சுட்டே பாவம் பண்றது அவாய்டு பண்ணும். அது எப்போதும் பாவம் செய்யக்கூடாது என்பதில் எச்சரிக்கையுடையவனாக இருக்கிறான். ஒரு பக்தனாக அவனிடமிருந்து சிறப்பு தகுதி இது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் பக்தி தொண்டுக்கு செய்வதனால் நாயை தின்னும் இழிந்த சண்டாள குலத்தில் பிறந்தவன் கூட வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதியுடையவனாகிறான் என்பதாகும். இக்கூற்றிலிருந்து நாயை தின்னும் புலை குலத்தில் பிறந்தவன் யக்யம் அல்லது வேள்வி செய்வதற்கு தகுதியுடையவன் அல்லன் என்று தெரிகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டைரக்டா என்ன தெரிகிறது? அவன் அந்த மாதிரி பண்ணா யாகம் இது பண்றதுக்கு தகுதி ஆகிறான். ஆனா டைரக்டா அவன் வந்து யாகம் இதுக்கெல்லாம் தகுதி இல்லைதான். ஆனாலும் என்னது பக்தி தொண்டுல வந்து அவன் பகவான் நாமத்தை எடுத்தா அந்த நிலைக்கு அவன் வந்து உயர்ந்து விடுவான் அப்படின்னு அல்லன் என்று தெரிகிறது. வேதங்களில் குறிப்பிட்டுள்ள வேள்விகளை செய்யும் புரோகிதர்களை பிராமண குலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பிராமணனாகாது அவனால் இச்சடங்குகளை செய்ய முடியாது. அதனாலதான் அவங்களுக்கு பூனல் போட்டு அவங்களுக்குன்னு ஏதோ இதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? சோ அவன் வந்து குலத்திலயும் அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் என்னது அவன் அந்த இதெல்லாம் ஸ்டேஜஸ் எல்லாம் வந்து அது படிச்சு he can become ஒரு புரோகிதர் ஆக முடியும். ஒரு பிராமண குலத்துல பிறந்தவனுக்கு அந்த ஒரு இது உண்டு. ஓகே, இப்ப இதுல நம்ம படிக்கணும். ஓகே, யார் படிக்கிறாள்? படிக்கிற மாட்டது. ஒருவன் தனது முன்வினை பயன் காரணமாக பிராமண குலத்திலே அல்லது நாயை தின்னும் புலை குலத்திலோ பிறக்கிறான். புலை குலத்தில் பிறந்ததனால் அவனது முந்தைய செயல்கள் அனைத்தும் பாவச் செயல்கள் எனலாம். ஆனால் அதே மனிதன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு பகவானின் புனித நாமங்களை ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே என்று ஓதினான் என்றால் அவன் உடனே வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதியுடையவனாகிறான். அதோடு அவனது பாவச் செயல்களின் பலன்கள் எல்லாம் உடனே மட்டுப்படுத்தப்படுகின்றன. பத்ம புராணம் பாவச் செயல்களின் பலன்கள் 4 வகை என்று குறிப்பிடும். அவை பின்வருமாறு: பலன் என்னும் இது நம்ம படிச்சுட்டோமே. பலன் இன்னும் இதெல்லாம் படிச்சுட்டோம் மாதாஜி. நான் தான் படிச்சேன். இத எங்க நான் மார்க் பண்ணலையா? இதெல்லாம் படிச்சிருச்சு மாதாஜி. இதெல்லாம் படிக்கல. இருக்கு அது நான் தான் படிச்சேன் அந்த போன தடவை.
மார்க் பண்ணாது, முன்னெடுத்த மார்க்கிங். அப்புறம் எவ்வளவு படிச்சோம் நம்ம? கடைசியா கொஞ்சம் தான் இருக்கும் மாதாஜி, கடைசி வந்துட்டோம் நம்ம. கொஞ்சம் தான் இருக்குது. சரி நீங்க முடிச்சிட்டீங்க, அப்ப பாத்துக்கலாம்னு. இதெல்லாம் கூட ஆயிடுச்சு மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி, பாக்குறேன், நானே பாக்குறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பேஜ் நம்பர் 10 கிருஷ்ண உணர்வில் உள்ள மகிழ்ச்சியில இருந்து படிக்கணும். ஓ, இதுல இருந்தா? ஓகே ஓகே, 10. ஆஹ் இல்ல, இதான் நான் மார்க்கே பண்ணி கிருஷ்ண முன்னாடி மார்க்கிங்ல போய் பாத்துருக்கேன் நான். ஓகே, இது மார்க்கே பண்ணல பார்த்தா. ஓகே, ஆஹ் பார்க்கலாம் இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது. ஆனால் கிருஷ்ண உணர்வுடையவன் இவ்வாறான அமைதி தியானங்களுக்கு முயற்சியின்றியே தன்னை படிப்படியாக உயர்த்திக் கொள்கிறான். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு இருக்கின்ற ஒரே காரணத்தால் அவன் தானாகவே புத்தியற்ற செயல்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து உயர்குலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். கிருஷ்ணனின் தூய பக்தனாகும். இதன் முடிவு என்னவென்றால், ஒருவனிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் அவனிடம் எனக்கு இது நினைவே இல்லை மாதாஜி. முன்னாடி என்ன படிச்சோம்? இது கூட படிச்சாச்சு மாதாஜி. கடைசி வந்து கடைசி கொஞ்சம் தான் இருக்குது. நீங்க இந்த கிருஷ்ண உணர்வு எல்லாம் படிச்சாச்சு மாதாஜி. இது சுந்தரா தேவி தான் கடைசியா படிச்சது. இதுல படிக்கலாம் மாதாஜி. உதாரணமாக இங்க படிக்கும், இந்த லாஸ்ட் பேஜ் இங்க படிங்க. சரிங்க மாதாஜி. இதற்கு மாறாக கிருஷ்ண உணர்வு இல்லாதவனிடம் நற்குணங்கள் காணப்படுவதில்லை. பல்கலைக்கழக பெருசு பண்ணிட்டேன். காணப்படுவதில்லை. பல்கலைக்கழகத்தின் பார்வையில் அவன் உயர்கல்வி பெற்றவனாக இருக்கலாம். ஆனால் அவனது செயல்களை நோக்குமெடுத்து அவன் விலங்குகளை விட தாழ்ந்தவனாக காணப்படுகிறான். பல்கலைக்கழகத்தில் உயர் பட்டம் பெற்றவனாக இருந்த போதிலும் அவனது மனச்செயல்களின் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை என்றால் அவன் நிச்சயம் உலகியற் செயல்களை மட்டுமே செய்பவனாகிறான். அதனால் தூய்மையற்றவனாக இருக்கிறான். இன்றைய நவீன உலகில் பௌதீக பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பெற்றோர் பலர் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து தேவர்களின் நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியாதவர்களாக காணப்படுகின்றனர். உதாரணமாக, பல்கலைக்கழக தரத்திற்கு கல்வி வளர்ச்சி பெறாத ஒரு சிறுவன் கூட கிருஷ்ண உணர்வு உடையவனாக இருந்தான் என்றால் அவனால் கூட பாலுறவு, சூது, மாமிசம் உண்பது, மது அருந்துவது போன்ற தீய செயல்களை உடனே துறக்க முடிகிறது. அதே சமயம் உயர்கல்வி கற்றறிந்தும் கிருஷ்ண உணர்வில்லாதவர்கள் குடிகாரர்களாகவும், மாமிசம் உண்பவர்களாகவும், காமவெறியாளர்களாகவும், சூதாடிகளாகவும் இருக்கின்றார். எவ்வாறு கிருஷ்ண உணர்வில்லாதவர்கள் குடிகாரர்களாகவும், மாமிசம் உண்பவர்களாகவும், காம வெறியர்களாகவும், சூதாடிகளாகவும் இருக்கின்றார். எவ்வாறு கிருஷ்ண உணர்வில் உடையவன் நற்குணம் உடையவனாக இருக்கிறான் என்பதற்கும், கிருஷ்ண உணர்வு இல்லாதவன் அவ்வாறு இல்லை என்பதற்கும் இவையெல்லாம் அனுபவ ஆதாரங்களாகும். கிருஷ்ண உணர்வுடைய ஒரு இளைஞன் திரைப்படங்கள், இறைச்சி விடுதிகள், நிர்வாண ஆடல் காட்சிகள், கேளிக்கை விடுதிகள், மதுக்கடைகள் போன்றவற்றின் மீது பற்றில்லாமல் இருப்பதை நாங்கள் அனுபவத்தில் அறிந்திருக்கின்றோம். அவன் முற்றிலும் விடுதலை பெற்றவனாக இருக்கிறான். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், திரையரங்குகளுக்கு செல்லுதல், ஆடுதல், பாடுதல் போன்ற வழிகளில் அவன் தனது பொன்னான நேரத்தை வீணாக்குவதில்லை. கிருஷ்ண உணர்வு இல்லாதவனால் அரை மணி நேரம் கூட
அமைதியாக இருக்க முடியாது. யோக முறை நீ அமைதி பெற்றவனானால் உன்னால் உன்னால் உன்னை கடவுள் என்று உணர முடியும் என்று உபதேசிக்கின்றது. இம்முறை லோகாய தாவதிகளுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் எவ்வளவு நேரத்திற்கு அவர்களால் தங்களை அமைதியுடையவர்களாக வைத்துக் கொள்ள முடியும்? செயற்கையாக அவர்கள் அத்தியானம் என்பதில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் யோக செயல்முறை நிறைவேறியவுடன் அவர்கள் உடனே தங்களை கூட பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்பது மற்றும் பிற புத்தியற்ற செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்வர். ஆனால் கிருஷ்ண உடையவன் இவ்வாறான அமைதி தியானங்களுக்கான முயற்சி இன்றியே தன்னை படிப்படியாக உயர்த்தி கொள்கிறான். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரே காரணத்தால் அவன் தானாகவே இப்புத்தியற்ற செயல்கள் எல்லாவற்றையும் துறந்து உயர் குணநலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். கிருஷ்ணரின் தூய பக்தனாவதால் ஒருவன் உயர் குணநலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். இதன் முடிவு என்னவென்றால், ஒருவரிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் அவனிடம் உண்மையில் நற்குணங்கள் எதுவும் இருக்க முடியாது என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன படிச்சா போலே இல்லை, இதுக்கு மேலே என்ன நினைவே இல்லை. அந்த மாதாஜி 10 வரைக்கும் எனக்கு படிச்சோம், எனக்கு நினைவில்லை. படிச்சோம். எனவே படிச்சோம் இல்லை, இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணோம்னா அப்புறமா கடைசி தான் மாதாஜி இருந்துச்சு. கடைசி ஒரு பேஜ் இருந்துச்சு மாதாஜி. ஓகே. நம்ம என்ன பார்த்தோம்? இது பக்தியில இருக்கிறவன் பக்தியில இல்லாதவன், கீழே வேற ஜாதியில ரொம்ப மோசமான ஜாதியில, மோசம்னா எனக்கு கீழ் ஜாதி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குடி இதெல்லாம் இருக்கும்போது அவன் நல்ல பாதையில இருந்தா அவனுக்கு கூட மோட்சம் கிடைக்கும். இல்லை நல்ல குலத்தை பிறந்தோட்டும் இந்த மாதிரி இது என்னது வேண்டாத சகவாசம் எல்லாம் வச்சிருந்ததுனாக்கா அவனுக்கு இது கிடைக்காது. தான் கருத்து இதுல. இதனால இதுல என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். இதற்கு மாறாக கிருஷ்ண உணர்வு இல்லாதவனிடம், யார்கிட்ட பக்தியே இல்லையோ அவன் நற்குணங்கள் அவங்க கிட்ட கண்டிப்பா அவங்க கிட்ட நற்குணங்கள் காணப்படுவதில்லை. பல்கலைக்கழகத்தில் அந்த மாதிரி பௌதிக இதுல பார்த்தீங்கன்னா அவன் நல்ல PhD படிச்சிருப்பனா இருக்கும், நல்ல குவாலிஃபைடா இருக்கும், அவன் உயர்கல்வி பெற்றவனாக இருக்கலாம். ஆனாலும் அவன் செயல்களை நோக்கும் இடத்தை அவன் விலங்குகளை விட தாழ்ந்தவனாக காணப்படுகிறான். ரொம்ப மோசமா பிஹேவ் பண்றான். ஒரு மனிதன் நார்மல் மனிதன் பிஹேவ் பண்ற கூட இல்லாம அவன் தகாத பாலுறவு, கஞ்சா, அந்த இது என்னது சாராயம், மாமிசம் உண்ணுதல் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான்னா அவனுக்கு அனிமலுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அனிமலை விட மோசம். அனிமலுக்காவது எப்பாவது அது இன்ஸ்டிங்க்ட் வந்தாதான் அது பாலுறவு எல்லாம் வச்சுக்கோ, அவனுக்கு பசிச்சாதான் அது சாப்பிடும். நம்ம மனிதன் அப்படி இல்லை, கிடைச்சா சாப்பிடணும், ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா பாலுறவு வச்சுக்கணும். அந்த மாதிரி இந்த அனிமலோட மோசமா அவங்க எல்லாம் பிஹேவ் பண்றாங்க. நோக்கமிடத்து அவன் விலங்குகளை விட தாழ்ந்தவனாக காணப்படுகிறான். பல்கலைக்கழகத்தில் உயர்பட்டம் பெற்றவனாக இருந்த போதிலும் அவன் அவ்வளவு அறிவு இருந்தாலும் அவனுக்கு செயல் எப்படி இருக்கும், மோசமான செயல்கள் இருக்கும். அவனது மன செயல்களின் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை என்றால் அவன் நிச்சயம் உலகியல் செயல்களை மட்டுமே செய்பவன் ஆகிறான். உலகத்துல என்ன உண்டோ, பெரிய பதவி என்ன, சம்பளம் என்ன, அந்த மாதிரிதான் இருக்க முடியுமே தவிர அவனுக்கு ஆன்மீகத்துல அவனுக்கு வரவே முடியாது. அதனால் தூய்மையற்றவனாக இருக்கிறான். அதனால்தான் தூய்மையற்றவன் இருக்கிறான். இன்றைய நவீன உலகில் பௌதிக பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பெற்றோர் பலர் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் கிருஷ்ண பக்தி அந்த இயக்கத்தில் சேர்ந்து தேவர்களின் நற்குணங்கள் வளர்த்து கொள்ள முடியாதவர்களாக காணப்பட. அவங்க எல்லாம் எல்லாரையும் சொல்லல, நிறைய பேர் அந்த மாதிரி ஹைலி குவாலிஃபைட் பீப்புள் எல்லாம் இப்போ வராங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனா என்னன்னா போத் இது எல்லாமே ரெண்டுமே பேரலா வச்சுக்கோம். பௌதிகத்துல பாத்தீங்கன்னா அதுலயும் நல்ல படிப்பு படிச்சு நல்ல சம்பாத்தியம் நன்னா இருக்கலாம். அப்புறம் என்னது ஆன்மீகத்திலயும் அவன் வளர்ச்சி பெறணும். அது மாத்திரம் இருக்கு. இது இல்லைன்னா அவன் அனிமலோட மோசமான பிஹேவியர் பண்ணுவோம். உதாரணமாக பல்கலைக்கழக தரத்திற்கு கல்வி வளர்ச்சி பெறாத ஒரு சிறுவன், ஒரு சின்ன பிள்ளை, அவன் இன்னும் பல்கலைக்கழக என்ன ஸ்கூலே முடிக்கலாம், அந்த மாதிரி சின்ன பிள்ளை கூட கிருஷ்ண உணர்வு உடையவனாக இருந்தான் என்றால் அவனை சின்ன வயசுல நல்ல பக்தி எல்லாம் அப்படி இருந்ததுன்னா அவனால் கூட பாலுறவு, சூது, மாமிசம் உண்பது, மது அருந்துவது போன்ற தீய செயல்களை உடனே துறக்க முடியாது. இந்த மாதிரி அந்த மாதிரி பசங்களுக்கு என்ன சின்ன இதுதான் ஏஜ் தான். அவனும் பெரிய பல்கலைக்கழகம்லாம் ஒன்னும் போய் படிக்கல.
இருந்தாலும் அவன் வந்து இதெல்லாம் அவன் வந்து பக்தி கிருஷ்ண பக்தி கான்சியஸ், அந்த கிருஷ்ணா இதுல இருந்தான்னாக்க கிருஷ்ண பக்தியோட இருந்து எல்லாம் பண்ணினான்னா அவனுக்கு இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகாது. ஹி கேனாட் கெட் கண்டாமினேட்டட். இந்த மாமிசம் உண்பதோ மது அருந்தது இந்த மாதிரி செயல்களை அவன் இம்மிடியட்டா ஹி கேன் கம் அவுட் ஆஃப். அவன் ஈஸியா அதை துறக்க முடியாது. அதே சமயம் உயர்கல்வி இப்ப 2 பேருக்கும் அந்த மாதிரி சம்பந்தம் காட்டியிருக்கான். படிக்காதவன் கூட சின்ன குழந்தையா இருந்தாலும் அவனாலும் இதெல்லாம் துறக்க முடியும். அதே சமயம் உயர்கல்வி கற்றிருந்தும் கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்கள் குடிகாரர்களாகவும் மாமிசம் உண்பவர்களாகவும் காமவிரியர்களாகவும் சோதாடிகளாகவும் இருக்கிறார்கள். எவ்வாறு கிருஷ்ண உணர்வு உடையவன் நற்குணம் உடையவனாக இருக்கிறான் என்பதற்கும் கிருஷ்ண உணர்வு இல்லாதவன் அவ்வாறு இல்லை என்பதற்கும் இவையெல்லாம் அனுபவ ஆதாரங்கள் ஆகும். இதெல்லாம் நிறைய இது பார்க்கலாம். ஆனா எல்லாருமே அப்படி இருக்காங்களா? அப்படி கிடையாது. இன் ஜெனரல் அப்படி சொல்லியிருக்கா. அந்த பௌதிக இதுல வந்து அவன் நல்லா படிச்சிருக்கானாக்கா அப்ப ஆன்மீகத்துல அவன் குவாலிஃபைடுன்னு சொல்ல முடியாது. அவன் இதெல்லாம் அவனுக்கு இது இருந்ததுனாக்கா தென் இஸ் ஃபாலன் சோல் தான். அப்புறம் கிருஷ்ண உணர்வுடைய ஒரு இளைஞன் திரைப்படங்கள், இறைச்சி விடுதிகள், நிர்வாண ஆடல் இது காட்சிகள், கேளிக்கை விடுதிகள், மதுக்கடைகள் போன்றவற்றின் மீது பற்றில்லாமல் இருப்பதை நாங்கள் அனுபவத்தில் மோஸ்ட்லி என்னன்னா யங் ஜெனரேஷனுக்கு தான் அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரும். இதை வந்து நிர்வாண படம், அப்புறம் இந்த இறைச்சி விடுதிகள்ல, அப்புறம் ஆட்டம் பாட்டம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற திரைப்படங்கள், இதெல்லாம் அவங்களுக்கு தான் வந்து நாட்டம் இருக்கு. ஆனா அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட அதுல நாட்டம் இல்லாத இருக்கிறவங்களையும் நாங்க we can see அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு யங்கர் ஜெனரேஷன்ல கூட இதெல்லாம் நமக்கு சரியில்லை, ஆன்மீகம் தான் பக்தி தான் பெருசுன்னு சொல்லிட்டு அவங்க பக்தி பாதையில் இருக்கிறதையும் அவங்க பார்த்திருக்காங்க. அவன் முற்றிலும் விடுதலை பெற்றவனாக இருக்கிறான். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், திரையரங்குகளுக்கு செல்லுதல், ஆடுதல் பாடுதல் போன்ற வழிகளில் அவன் தனது பொன்னான நிறைத்தை வீணாக்குவதில்லை. அது எப்போ அவனுக்கு தெரியும்? இந்த மாதிரி ஒரு பெட்டர் டேஸ்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓ, இந்த கதை பகவானோட கதை. ஆனா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தா அது நமக்கே அதிசயமா இருக்கும். இவ்வளவு யங்கர் ஜெனரேஷன்ல எல்லாம் ஒரு மாதிரி போறாங்க. இவங்க மாத்திரம் நம்ம இதுலயே பார்க்கலாம் 9 PM 7 PM எல்லாம் யங்ஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த ஒரு இது வருது, இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு நமக்கு. ஏன்னா வீட்டுல இருக்கும், வீட்டுல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால மோஸ்ட்லி ஆனா எல்லாம் வந்து வழி தவறி போற அந்த டைப்பு தான். வீட்டுல நல்ல ஒரு பழக்க வழக்கம்ல இருந்ததுன்னா அந்த குழந்தைகள மரியாதைக்கு இருக்கும். கிருஷ்ண உணர்வு இல்லாதவனால் அரை மணி நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. வஞ்சலம், மனசு சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், யாருக்கு ஏன் ஜபம் பண்ண முடியறதில்ல அவ்வளவு நேரம் அப்படின்னாக்கா மனசு வந்து அமைதியா இல்லவே இல்லை. ஜபத்துக்குன்னு உட்காந்து அப்பதான் என்ன பல யோசனைகள், பல இது டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணோம்? நிம்மதியா ஃபர்ஸ்ட் நான் எங்கேயும் இல்லை, என் பக்கத்துல யாரும் இல்லை, நான் தனியே இருக்கேன், எனக்கு ஒரு வேலையும் இல்லை, ஐம் ஜஸ்ட் ஃப்ரீ. அப்புறம் ஜபம் பண்ணி பார்க்கணும். அதனாலதான் எப்பவுமே சொல்றேன், இப்ப ஒரு ரவுண்ட் முடிக்கணும், 2 ரவுண்ட் முடிக்கணும் அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. உங்களுக்கு டைம் இருக்கு, ஒரு 1/2 an hour ஐ ஹேவ் டைம், ஒரு 15 minutes எங்களுக்கு டைம் இருக்கு, ஒரு வேலையும் இல்ல, ஐ எம் அட் பீஸ். அப்ப என்னது? அப்ப ஜபம் பண்ணணும். அழகா வந்து பகவானை நினைக்கணும். ஆனா கையில டைமை வச்சுதான் பண்ணணுமே தவிர இது முடிக்கணும், மாலையை முடிக்கணும்னு நினைச்சு பண்ணா அவங்களால முடிக்க முடியாது. கஷ்டப்படுவோம். 16 ரவுண்ட் பண்றது ரொம்ப கஷ்டப்படுவோம். சோ அதனால அதுதான் போட்டிருக்கு. கிருஷ்ண உணர்வு இல்லாதவனால் அரை மணி நேரம் கூட அவனால உட்கார முடியாது. ஏன்னா அவன் வேற மனசு எங்கேயோ தாவி போயிட்டே இருக்கும். சோ அரை மணி நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. யோக முறை நீ அமைதி பெற்றவனானால் உன்னை கடவுள் என்று உணர முடியும். இப்படியெல்லாம் வந்து யாரு அத்வைத பிலோசபியில சொல்லுவா. அகம் பிரம்மாஸ்மி, அதுதான் இதை கொடுத்திருக்கா. நீயே கடவுள் தான், நீ அமைதியா இருந்து நீயே உன்னை உணரலாம். கடவுள் பிரம்மனா இந்த பிரம்மன் நிலை, பகவானுடைய பிரம்மன் நிலையை நீ உணர முடியும் என்று உபதேசிக்கின்றது இம்முறை. அது எதுல? யோக முறையில அந்த மாதிரி சொல்றாங்க. இம்முறை லோகாயதவாதிகளுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் எவ்வளவு நேரத்திற்கு அவர்களால் தங்களை அமைதியுடையவர்களாக வைத்துக் கொள்ள முடியும்? அந்த ஒரு நேரம் அப்படியே பிரம்ம ஜோதி நம்ம சொல்றோம், பிரம்மன் நிலைக்கு போகிறாங்க. எவ்வளவு நேரம் அந்த பிரம்மன் நிலை நிற்க முடியும்? திரும்பி they will come to the common normal sense ஆயிடுச்சு. ஆனா அது பக்தி மார்க்கத்துல அந்த மாதிரி கிடையாது. எவ்வளவு நேரம் தான் அந்த மாதிரி இருக்க முடியும்? செயற்கையாக அவர்கள் அத்தியாயனம் என்பதில் அமர்ந்திருக்கலாம். அந்த மூச்சு பயிற்சியில் அப்படியே இருந்து அந்த நிலை வரைக்கும் போகலாம் செயற்கையா. அப்புறம் again ஃபாலன் தான். ஆனால் அவர்களின் யோக செயல்முறை நிறைவேறியவுடன் அவர்கள் உடனே தங்களை கூடா பால்வருவர். அவங்க எல்லாம் முடிஞ்சாச்சுன்னா என்னது? அதான் ஐயப்பா இதுல பாக்கலாம். நம்ம நான் சொல்லி கேட்டிருக்கேன், போகும்போது விரதம் இருப்பா, 41 நாள் விரதம், கடும் இது ரொம்ப எல்லாம் பண்ணி அங்க போயிட்டு கீழே இறங்கி வந்து வீட்டுக்கு கூட வந்திருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள அந்த பக்கத்துல இருக்கிற பார்க்குள்ள போயிடுச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க நான் கேட்டிருக்கேன். வீட்டுக்கு வந்து மாலை அழிச்சு எல்லாம் பண்ணின அப்புறம் தான், அப்பவும் கூட பண்ணணும் கிடையாது. சாராயமோ தகாத பால் உறவோ இல்லை இந்த இது என்னது மாமிசம் உண்பதை பண்ணக்கூடாதுதான். ஆனா அங்க மலையை விட்டு வரும்போதே எல்லாம் ஆரம்பிச்சுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து செயற்கை தான். ஸோ தட் மீன்ஸ் they are unable to wait. 40 நாள் நான் அப்படி கட்டுப்படுத்தின்னு இருந்தேனே, எப்ப நான் மாமிசம் சாப்பிடணும், எப்ப நான் வந்து ஃபிஷ் சாப்பிடணும், எப்ப நான் கள்ளு குடிக்கணும், அந்த மாதிரி அவங்க வந்து இதெல்லாம் இப்போ அறியாத்தனம் தான்.
சோ ஆனால் அவர்கள் யோக செயல் முறை நிறைவேறியவுடன் அவர்கள் உடனே தங்களை கூடா பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் என்பது மற்றும் பிற புத்தியற்ற பக்தியற்ற எல்லாம் ஒண்ணுதான் படுத்திக் கொள்வர் செயல்களை ஈடுபடுத்திக் கொள்வார். ஆனா கிருஷ்ண பக்தியில இருக்கிறவன் எப்படி இருப்பான்? கிருஷ்ணனோட உணர்வுடையவன் சாந்தமா இருப்பான். அவனுக்கு ஒண்ணும் ஒரு இது கிடையாது. வெப்பராளம் சொல்லுவாலே அது என்னது, டர்புலன்ட் மைண்டே இருக்காது. சாந்தமா இருப்பான். இப்போ கிடைச்சா சரி, கிடைக்கலைன்னா சரி, அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, ஆராம்சே அவன் நல்ல கூல் மைண்டோட அவன் ஜபம் பண்ண முடியும். ஆனா கிருஷ்ண உணர்வுடையவன் இவ்வாறான அமைதி தியானங்களுக்கான முயற்சி இன்றையே தன்னை படிப்படியாக உயர்த்தி கொள்கிறான். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரே காரணத்தால் அவன் தானாகவே புத்தியற்ற செயல்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து இந்த மாதிரிலாம் நமக்கு பண்ண வேண்டாம். நான் என்னுடைய இதுல பாதையில இருக்கேன், பக்தி மார்க்கத்துல தினமும் காலையில எழுந்துக்கிறேன், பகவானுக்கு ஆஃபர் பண்றேன், இந்த மாதிரி பண்ணும்போது அதே நிலையில இருந்துட்டே இருப்பான். செயலி அவன் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடவே வேண்டாம். அவன் தானாகவே புத்தியற்ற செயல்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து உயர் குணநலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். கிருஷ்ணரின் தூய பக்தனாவதால் ஒருவன் உயர் குணநலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். இதன் முடிவு என்னவென்றால், ஒருவனிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் அவனிடம் உண்மையில் நற்குணங்கள் எதுவும் இருக்க முடியாது என்றதாகும். சோ நமக்கு இந்த மெயினா என்னதுதான், கிருஷ்ண உணர்வில் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நல்ல குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கும். சோ தீய பழக்க வழக்கங்களை போமாட்டோம். எஸ். அப்புறம் யார் படிக்கணும்? பாம்னி படிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி லீலாவதி மாதாஜி படி. மாதாஜி ஒண்ணு மாதாஜி, நம்ம கிருஷ்ண உணர்வுன்னு மட்டும் ஞாபகம் இருக்கு. ஆக்சுவலா நம்ம 7th இருந்து படிக்கணும், பேஜ் நம்பர் 7ல. கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் உடையது. எனக்கு தோணுது, நான் இது படிக்கும்போது இதனும் படிச்ச மொழியே அதுல இருந்து படிக்கணும். நானு கிருஷ்ண உணர்வுன்னு மட்டும் பாத்துட்டேன். அப்புறம் தான் பேஜ் திருப்பி பார்த்தா இங்க இருக்கு கிருஷ்ண உணர்வு. கரெக்ட். ஏதோ டாபிக் எனக்கு தெரிஞ்சது. கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் இதையும் படிக்கலாம். அப்புறம் நம்ம அதுவும் படிச்சுட்டோம். இப்ப நம்ம ரிவிஷன் அது என்னது செகண்ட் அது வரும்போது நம்ம கரெக்ட் இதுதான் நான் மார்க் பண்ணலையா, அது சேவ் ஆகலையா இன்னும் அடுத்தது. சிங்கன் படிங்க மாதாஜி. பாமினி மாதாஜி. கிருஷ்ண உணர்வு இதுவா மாதாஜி? கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியம். கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் உடையது. புண்ணியத்திற்கு ஸ்ரீல ரூப கோசாமி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நன்மை அளிக்கும் செயல்களே உண்மையில் புண்ணியம் மிக்கவை என்கிறார். இன்றைய தினம் மக்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சமுதாயம், இனம், நாடு என்னும் பெயர்களில் நல்பணிகளை ஆற்றுகின்றனர். உலக நன்மைக்காக நலப்பணிகளை ஆற்றுகின்றனர். உலக நன்மைக்காக ஐக்கிய நாடுகள் சபை என்ற வடிவத்தில் ஒரு முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு குறுகிய தேசிய செயல்களில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக ரொம்ப பெருசா பண்ணிருக்கிறதுனால உலகம் முழுவதற்குமான இது போன்ற பொதுமக்களுக்கான நலப்பணிகள் நடைமுறைக்கு இயலாததாக இருக்கின்றது. எனினும் கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித இனம் முழுவதற்கும் உயர் நன்மையை அளிக்கக்கூடியதாக இருப்பதினால் சிறந்ததாக விளங்குகிறது. அனைவருமே இந்த இயக்கத்தினால் ஈர்க்கப்படுகின்றனர். அனைவருமே அதன் பலனை உணர்கின்றனர். ஆகையால் ரூப கோஸ்வாமியும் பிற அறிஞரும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் பக்தி தொண்டினை பற்றி பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதையே மிக உயர்ந்த சமுதாய நலப்பணியாக ஏற்றுக்கொண்டனர். படிக்குமா மாதாஜி? கிருஷ்ண பக்தி இயக்கம் எவ்வாறு உலகின் கவனத்தை ஈர்க்கும் என்பது பற்றியும், ஒவ்வொரு மனிதனும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் எவ்வாறு இன்பம் அனுபவிக்கக்கூடும் என்பது பற்றியும் பத்ம புராணம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. ஒருவன் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான் என்றால் அவன் இவ்வுலகம் முழுவதற்கும் சிறந்த தொண்டு புரிபவனாகவும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் இன்பமுறை செய்பவன் ஆகவும் அறிந்து கொள்ளப்படுகிறான். மனித இனத்தோடு மட்டுமல்லாது அவன் மரங்களையும் விலங்குகளையும் கூட மகிழ்வுகிறான். ஏனென்றால் அவையும் கூட அந்த இயக்கத்தால் பயப்படுத்தப்படுகின்றன. இதற்கு சிறந்த முன்னுதாரணம் பகவான் சைத்தன்யரால் கிடைக்கப்பட்டது. அவர் தமது சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்புவதற்காக மத்திய இந்தியாவில் உள்ள ஜார்க்கண்டா காடுகளில் பயணம் செய்த போது அங்கிருந்த புலிகளும் யானை மான்களும்
பிற விலங்குகளும் அவரோடு இணைந்து தமக்குரிய வழிகளில் ஆடிக்கொண்டும் ஹரே கிருஷ்ண நாமத்தை ஓதிக்கொண்டும் பங்கு பெற்றன. பங்கு பெற்றன. மேலும் கிருஷ்ண உணர்வோடு தொண்டு செய்யும் ஒருவன் தேவர்களிடம் காணப்படும் அனைத்து நற்குணங்களையும் தன்னிடம் வளர்த்துக் கொள்கிறார். இது சுகதேவ கோசாமியால் ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 18ஆம் அத்தியாயம் 12வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. அன்பிற்குரிய அரசனே, கிருஷ்ணனிடம் மாறா நம்பிக்கை கொண்டு எந்த விதமான போலித்தனமும் இல்லாதவர்களால் தங்களிடம் தேவர்களிடம் உள்ள நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியும். ஒரு பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்களும் கூட அவனோடு வாழ விரும்புகிறார். ஆகையால் தேவர்களிடம் உள்ள நற்குணங்களை அவனது தேகத்தினுள் வளர்ச்சி பெற்றுள்ளன என்று அறிந்து கொள்ளப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. எஸ், இதுதான் இப்பதான் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாச்சு. அப்பா வி ஃபவுண்ட் அவுட் ரவி அப்படின்னு சின்னது பண்றேன். கிருஷ்ண உணர்வு என்னது? இட் கிவ்ஸ் லாட் ஆஃப் என்னது நல்ல புண்ணியம்னா புண்ணியம் தான் வேண்டாம் சொல்றேன். அந்த எண்ணத்துல இல்ல, சத்துவ குணத்தை நம்மளை நிறைத்து வைக்கும். அப்ப நம்ம செயல்கள்ல என்னது புண்ணியமா இருக்கும். புண்ணியம்னா பாவ செயல்களை செய்யாம நம்ம வந்து இருக்கும். அந்த மாதிரிதான் அர்த்தம். புண்ணியத்திற்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அப்ப என்னது? அவர் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நன்மை அளிக்கும் செயல்களை உண்மையில் புண்ணியம் மிக்கவை. புண்ணியம் எப்படின்னா, நம்ம எதிர்பார்த்துன்னு பண்ணக்கூடாது. எதுவுமே எதிர்பார்க்காம பண்ணும்போது அது வந்து நல்ல சுத்த சத்துவ நிலையில் போயிட்டு அப்படி வந்து தக்க வைக்கும். நம்ம எதிர்பார்த்துன்னு பண்ணும்போது புண்ணிய செயல்கள் அந்த மாதிரி இருக்கும். எனக்கு ஏதோ ஒரு குழந்தை பிறக்கணும், அதுக்குன்னு ஒரு யாகம் பண்றேன், ஏதோ பலனை எதிர்பார்த்துன்னு பண்ணும்போது என்னது, அது வந்து அவ்வளவுதான் கிடைக்கும். என்னது நம்ம பண்றது அந்த செயலுக்கு ஏதோ பலன் கிடைக்கும், நமக்கு குழந்தை பிறக்குமா இருக்கும். ஆனா அதோட என்னது அந்த புண்ணிய செயல்களுக்கு நமக்கு இது கிடைக்கும். மறுபிறவி என்ன உயர் உலகத்துல போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி வந்து மறுபிறவி எடுப்போம். ஆனா நமக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம புண்ணிய செயல்கள் செய்யறது எல்லாமே நம்ம வந்து இது என்னது அந்த யாத்திரை பகவானை நோக்கி சொல்ற யாத்திரையில போயிடும். சோ உண்மையில் புண்ணியம் மிக்கவை எது? மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும் நன்மை அளிக்கும். நம்ம எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். நம்ம இன்னும் எதிர்பார்க்காம அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அதுதான் புண்ணியம். அப்படிங்கிற உண்மையில் புண்ணியம் மிக்கவை என்கிறார். இன்றைய தினம் மக்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சமுதாயத்துல நான் வந்து நல்லது செய்யறேன், இனத்தோட அந்த மாதிரி எங்க கம்யூனிட்டி அந்த மாதிரி எல்லாம் நல்லது எல்லாம் பண்றாங்க. நாடு என்னும் பெயர்களில் நலப்பணிகள் ஆற்றுகின்றனர். உலக நன்மைக்காக ஐக்கிய நாடுகள் சபை என்ற வடிவத்தில் ஒரு முயற்சியே நடைபெற்றுக் கொண்டு எல்லாருமா சேர்ந்துன்னு நாடெல்லாம் சேர்ந்துன்னு கூடி அதெல்லாம் வந்து நல்ல காரியம் பண்ணணும், மக்களுக்கு வந்து நல்லது நடத்தணும், அந்த மாதிரி பண்றாங்க. ஆனால் ஒரு குறுகிய தேசிய செயல்களில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக உலகம் முழுவதற்குமான இது போன்ற பொதுமக்களுக்கான நலப்பணிகள் நடைமுறைக்கு இயலாததாக ஓவரால் பாத்தீங்கன்னா வந்து சக்சஸ் ஆக மாட்டேங்குது. எல்லாருக்கும் நான் அதை வந்து பயனளிக்குமா பார்த்தா டவுட்ஃபுல் தான். அந்த மாதிரி பயனளிக்காததான் இருக்கு. எனினும் கிருஷ்ண பக்தி இயக்கம் இப்போ கிருஷ்ண பக்தி இயக்கம் அதே மாதிரி அந்த பிளாட்ஃபார்ம்ல போட்டு பார்த்தா எப்படி உலகம் முழுக்க பண்ணலாம். கிருஷ்ண பக்தி இயக்கம் நாடு முழுக்க பரப்பலாம். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, மனித இனம் முழுவதற்கும் உயர் நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பதினால் சிறந்ததாக விளங்குகிறது. அதுல வந்து நம்ம வந்து தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி கொடுக்கணும், எல்லாரும் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இயக்கத்துக்கு வந்து நம்ம வந்து அதை ஊக்குவித்தோம்னாக்கா அது வந்து எல்லாருக்குமே நன்மை பயக்கக்கூடியது. அது வந்து சக்சஸும் ஆகுது. இதுதான் வேற நம்ம மானிட்டரிலி சம்திங் ஏதாவது பண்றோம், வேற ஏதாவது பண்றோம்னா அந்த உலக சம்பந்தமா என்ன சொல்றது, ஒரு ஃப்ரீ க்ளோத்திங், சம் டிஸ்கவுண்ட், சம் ஃப்ரீபி ஏதாவது கொடுத்தோம்னா அதெல்லாம் அவ்வளவு நாள் நம்ம நிலையில நிற்காது. ஏன்னா ஏதோ ஒரு தட்டுப்பாடு வரும். இல்ல இப்போ வந்து கவர்மெண்ட் பைசா இல்ல, இதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறுத்திடுவா. ஆனா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல அது அந்த மாதிரி கிடையாது. ஒண்ணுமே இன்னும் நல்லா வளர்ந்துன்னு தான் போகும் அது. சோ அனைவருமே இந்த இயக்கத்தினால் ஈர்க்கப்படுகின்றனர். அனைவருமே அதன் பலனை உணர்கின்றனர். நம்மளே நம்ம கிளாஸ்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒரு மாதிரி அந்த ஒரு இது கிடைக்கிறது. we are able to correlate. அதுதான் ஹையஸ்ட் என்னன்னாக்கா அதெல்லாம் பக்தி தெரியறது. ஏதோ நடந்தது, நான் ஏதோ பண்ணினேன் அதனால எனக்கு நடந்தது அந்த மாதிரி நினைக்காம கிருஷ்ணர் தான் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, இதுதான் கிருஷ்ண பக்தின்னு சொல்லிட்டு நமக்கு உணர வைக்கிறாரு. சோ நமக்கு எப்படி சாதகமா இருக்கணுமோ அது போல நமக்கு அமைத்து கொடுக்கிறாரு. சோ அந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்கிறது அப்படிங்கிற நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பதினால் சிறந்ததாக கலங்குகிறது. அனைவருக்குமே இந்த அனைவருமே இயக்கத்தினால் ஈர்க்கப்படுகின்றனர். அனைவருமே அதன் பலனை உணர்கின்றனர்.
ஆகையால் ரூப கோஸ்வாமியும் பிற அறிஞர்களும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் பக்தி தொண்டினை பற்றி பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதையே மிக உயர்ந்த சமுதாய நலப்பணியாக ஏற்றுக்கொண்டனர். அப்ப இது நம்ம சிறந்த பணி என்னதுனாக்கா பகவானுடைய நாமத்தை பரப்புறது. பகவானுடைய நாமம்னா ஹரே கிருஷ்ணா நாமத்தை பரப்பி எல்லாரும் இது சொல்லுங்கப்பா. அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் பண்ணிட்டு இருந்தார். சோ அதுதான் வந்து மிக உயர்ந்த சமுதாய பணி. எல்லாரையும் நம்ம காப்பாத்தணும்னாக்க இந்த இதை பண்ணா போறோம். நீங்க வந்து ஃப்ரீயா ஃபுட்டு கொடுத்தேன், ஃப்ரீயா துணி கொடுத்தேன், அதெல்லாம் கூட மக்கி போயிடும். ஒரு நாளைக்கு என்ன அது கிழிஞ்சு போயிடும், துணி கொடுத்தா கிழிஞ்சு போயிடும், வேற ஏதாவது புக்கு கொடுத்தா இதாயிடும். நாலேஜ் கொடுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி இறை பக்தி, பகவானுடைய பக்தி கொடுக்கறதுல எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கும். கிருஷ்ண பக்தி இயக்கம் எவ்வாறு உலகின் கவனத்தை ஈர்க்கும் என்பதை பற்றியும் ஒவ்வொரு மனிதனும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் எவ்வாறு இன்பம் அனுபவிக்கக்கூடும் என்பது பற்றியும் பத்ம புராணம் பின்வருமாறு குறிப்பு. அப்போ எல்லாமே இது வந்து ஆதாரத்தோட நம்ம பேச முடியும். இப்போ பத்ம புராணத்தையும் கிருஷ்ண உணர்வு அதிகமா இருந்ததுனாக்கா அதுல என்ன பயன் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஒருவன் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான் என்றால் அவன் இவ்வுலகம் முழுவதற்கும் சிறந்த தொண்டு புரிபவனாகவும், சோ ஒரு ஃபியூ கம்யூனிட்டிக்கு நம்ம நல்லது சொல்றோம்னாலும் நீ எல்லாமே உனக்கு வந்து என்னது எல்லாமே நீ நல்லது பண்றா போல அந்த மாதிரி கருதலாம். அவன் வந்து உணர்வோடு பக்தி தொண்டில் ஈடுபட்டான் என்றால் அவன் இவ்வுலகம் முழுவதற்கும், ஒரு சர்டன் பீப்புள் தான் நம்ம ஹெல்ப் பண்ணனாலும் இந்த ஹோல் உலகத்துல நீ ஏதோ பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்பமுறை செய்பவன் ஆகவும் அறிந்து கொள்ளப்படுகிறான். மனித இனத்தோடு மட்டுமல்லாது அப்புறம் என்னது நாட் ஓன்லி மனித. அதனாலதான் வந்து நம்ம இது ஜபம்லாம் பண்ணும்போது துளசி மாடத்துக்கு முன்னாடி பண்ணோம்னா இன்னும் துளசி மாத்தா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா. அதோட அருளும் அந்த துளசியோட அருளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் கிருஷ்ணர் இன்னும் ஆனந்தம். அதனால இது எல்லா நெய்வேத்தியத்துல நம்ம என்ன போடுறோம், துளசி இலை போடுறோம். ஏன் கிருஷ்ணர் பிகம்ஸ் வெரி ஹாப்பி. ஸோ இது துளசி முன்னாடி நம்ம வந்து ஜபம் பண்ணோம்னாக்கா இன்னும் அதோட வந்து என்னது பலன் வந்து ரொம்ப ஜாஸ்தி பலனாகும். அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, ஈவன் புழு பூச்சியா இருக்கிறது கூட கேட்டு அவளுக்கு அவ்வளவு அறிவு கிடையாது. அந்த இனத்தால வந்து அந்த புழு பூச்சியோ ஒரு காக்ரோச்சோ ஒரு என்னது அனிமல் பேர்ட்ஸ் அவளுக்கு எல்லாம் பக்தி பண்ண தெரியாது. ஆனாலும் காதுன்னு இருக்குமே அதெல்லாம் கேட்டு அவ கூட பயன்பெறுவா அப்படின்னு அந்த சைத்தன்ய சரிதாமிரதத்துல சைத்தன்ய மகாபிரபு அவர் அவர் என்னது அவர் ஏதோ ஏன்னா ஜரிகண்டா காட்டுல போயிட்டு அவர் பாட்டு பாடினோன்னு எல்லாம் புலி சிங்கம் இதெல்லாம் கூட ஆட தொடங்கிட்டான். என்னன்னா எல்லாரும் ஆத்மாதான் உள்ள ஏதோ அந்த புலியோட உருவத்துல மாட்டின்னு இருக்கு. ஆனா பக்தின்னு வரும்போது அது உள்ளூர வெறி பிரசன்னமாயிடுறது. சோ அது வந்து என்ன சொல்லியிருக்க, பத்ம புராணத்துல முழுவதும் சிறந்த தொண்டு புரிவனாக இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரையும் இன்பமுறை செய்பவன் ஆகவும் அறிந்து கொள்ளப்படுகிறான். மனித இனத்தோடு மட்டுமல்லாது அவன் யாரெல்லாம் பண்றான், அவன் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் கூட மகிழ்ச்சி ஊட்டுகிறான். ஏனென்றால் அவையும் கூட ஒரு இந்த இயக்கத்தில் வயப்படுத்தப்படுகின்றன. How that can be proved? Because அதுல கொடுத்திருக்கு, இதுல சைத்தன்ய சரிதாமிரதத்துல கொடுத்திருக்கு. ஏனென்றால் அவையும் கூட இந்த இயக்கத்தில் இதற்கு சிறந்த உதாரணம் பகவான் நிகழ்த்தப்பட்டது. அவர் என்ன பண்றாரு, அவர் தமது சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்புவதற்காக மத்திய இந்தியாவில் உள்ள ஜாரிகண்டாங்கிற அந்த இதுக்கு போனார். அந்த காடுகளுக்கு. ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி என்ன சத்தம் கேட்குது மாதாஜி, மியூட் பண்ணிட்டேன். ஜரிகண்டா தான் பேரு, ஜாரிகண்டா காடுகளில் பயணம் செய்த போது அங்கிருந்த புலிகளும் யானைகளும் மான்களும் பிற விலங்குகளும் அவரோடு இணைந்து அவர் இது பாட்டு பாடுறாரு, நல்ல பக்தியோடு பாடுறாருன்னா அதுகளும் சேர்ந்து என்ன பண்ணித்தான் டான்ஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அங்கிருந்த யானைகள் புலிகள் பல விலங்குகளும் அவரோடு இணைந்து தமக்குரிய வழிகளில் ஆடிக்கொண்டும் ஹரே கிருஷ்ண நாமத்தை ஓதிக்கொண்டும் பங்கு பெற்றன. அதுக்கு அவ்வளவுதான் பேச முடியும் இல்லையா. யானை கேன் ஒன்லி டூ ட்ரம்பெட், அது என்ன சொல்லுவாங்க, அது ஊழையிடுறது எல்லாம் சொல்லுவோமே அந்த மாதிரி. அதனால அதுகள்லாம் அந்த மாதிரி பங்கேற்றது அப்படின்னு. மேலும் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டு செய்யும் ஒருவன் தேவர்களிடம் காணப்படும் அனைத்து நற்குணங்களையும் தன்னிடம் வளர்த்துக் கொள்கிறான். சோ அந்த மாதிரி அந்த ஒரு டிஃபரன்ஸும் தெரியும். தேவர்கள்லாம் என்னது ரொம்பவே நல்ல வழியில இருப்பாங்க இல்லையா, அவங்கள போய் சொல்ல மாட்டா, ரொம்ப உண்மையா இருப்பா, சாந்த சுபாவத்துல இருப்பா. அந்த குணங்கள் எல்லாம் கூட நம்ம கிட்ட வந்துடும். அப்போ தெய்வீக குணங்கள் எல்லாம் கூட நம்ம கிட்ட வந்துடும். எப்படி? கிருஷ்ண உணர்வுல இருந்ததுன்னா அனைத்து நற்குணங்களையும் தன்னிடம் வளர்த்துக் கொள்கிறான். இது சுகதேவ கோஸ்வாமியால் ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டத்தில் 18வது அத்தியாயத்தில் 12வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. என்ன சொல்றார், அன்பிற்குரிய அரசனே, கிருஷ்ணரிடம் மாறா நம்பிக்கை கொண்டு எந்த விதமான போலித்தனமும் இல்லாதவர்களால் தங்களிடம் தேவர்களிடம் உள்ள நல்ல நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியும். ஒரு பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்களும் கூட அவனோடு வாழ விரும்புகின்றனர். என்ன அர்த்தம், அவ்வளவு நல்ல குணம் இருந்ததுனாக்கா தேவர்கள் கூட என்னது எவ்வளவு தேவர்கள் இருக்கலாம், 30 முக்கோடி தேவர்கள் கூட they are impressed with our பக்தி.
நம்ம அந்த மாதிரி இருக்கோம்னு சொல்லிட்டு அவளும் வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கு விருப்பப்படுறா அந்த மாதிரி. சோ மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்கள் கூட அவனோடு வாழ விரும்புகின்றனர். ஆகையால் தேவர்களிடமுள்ள நற்குணங்கள் அவனது தேகத்தினுள் வளர்ச்சி பெற்றுள்ளன என்று அறிந்து கொள்ளப்படுகிறது. அப்புறம் இதை படிச்சுட்டோம் நம்ம. எனக்கு இப்பதான் திருப்தியாச்சு. பத்மாவதாஜி ஃப்ரீயா இருக்கா? கிருஷ்ண உணர்வில் உள்ள மகிழ்ச்சி. படிக்கிறேன் மாதாஜி. கிருஷ்ண உணர்வில் உள்ள மகிழ்ச்சி. ஸ்ரீல ரூபகோ சுவாமி மகிழ்ச்சியான வெவ்வேறு வழிகளை பற்றி ஆய்வு செய்திருக்கின்றார். அவர் மகிழ்ச்சியை 3 பிரிவுகளில் பிரிக்கிறார். அவை பௌதீக இன்பத்தினால் உண்டாகும் மகிழ்ச்சி, பரபிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதினால் உண்டாகும் மகிழ்ச்சி, கிருஷ்ண உணர்வினால் உண்டாகும் மகிழ்ச்சி என்பவை ஆகும். தந்திர சாஸ்திரத்தில் சிவபெருமான் அவரது மனைவி சதியிடம் இவ்வாறு கூறுகிறார்: கோவிந்தனின் தாமரை திருவடிகளில் சரணடைந்து தூய கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்ற ஒருவன் மிக எளிதில் அருவவாதிகள் விரும்பும் அனைத்து சித்திகளையும் அடையக்கூடியவன் ஆகிறான். அவன் தூய பக்தர்களால் எய்த பெற்ற மகிழ்ச்சியையும் அனுபவிக்க கூடியவன் ஆகிறான். தூய பக்தி தொண்டிலிருந்து பெறப்படும் மகிழ்ச்சி மிக உயர்ந்தது ஆகும். ஏனென்றால் அது நித்தியமானது ஆகும். உலகிய சாதனையில் உண்டாகும் மகிழ்ச்சியோ அல்லது பிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதில் உண்டாகும் மகிழ்ச்சியோ தாழ்ந்தவை ஆகும். ஏனென்றால் அவை நிரந்தரமானவை அன்று. உலகாயத மகிழ்ச்சியிலிருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதை எதனாலும் தடுக்க முடியாது. அதுபோல அருவ பிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதினால் உண்டாகும் மகிழ்ச்சியில் இருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. மாயாவாத துறவிகள், அருவவாதிகள் சிறந்த கல்வி அறிவு பெற்று பெரும்பாலும் ஆத்மாவை உணர்ந்தவர்கள் சில சமயம் அரசியலிலோ அல்லது சமுதாய நல பணிகளிலோ ஈடுபடுவதை நாம் காணலாம். இதன் காரணம் அருவ உணர்வில் அவர்கள் மேலான மகிழ்ச்சி அடையவில்லை என்பதே ஆகும். அதனால் அவர்கள் உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய சாதாரண செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதற்கு எத்தனையோ முன்னுதாரணங்கள் அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இவ்வாறான மாயாவாத துறவிகள் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். ஆனால் முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எந்த ஒரு உலகியல் நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வருவது இல்லை. என்னதான் ஈர்ப்பும் கவர்ச்சியும் மிக்கவையாக அவை இருந்த போதிலும் கிருஷ்ண உணர்வின் ஆன்மீக செயலோடு ஒப்பிடக்கூடிய பரு உலக செயல் எதுவும் இல்லை என்பதை அவன் எப்போதும் நன்கு அறிவான். ஓகே மாதாஜி. உண்மையில் வெற்றிகரமான யோகிகளால் எய்தப்படும் யோக சித்திகள் 8 வகைப்படும். அனிமா சித்தி என்பது ஒரு கல்லினுள் புகுந்து விடக்கூடிய அளவிற்கு ஒருவனை சிறியதாக்கும் தன்மையது. நவீன விஞ்ஞான வளர்ச்சியும் கூட நம்மை ஒரு கல்லினுள் புகுத்தும் திறனுடையது ஆகும். காரணம், அவர்கள் பூமியை தோண்டி ஏராளமான சுரங்க பாதைகளையும் மலைகளை குடைந்து குகை பாதைகளையும் அமைக்கின்றனர். ஆகையால் கல்லினுள் புகச் செய்யும் அனிமா சித்தி இன்றைய அறிவியலால் கூட எய்தப்படுகிறது. அதுபோல அனைத்து யோக சித்திகளும் மண்ணுலக கலைகளே ஆகும். உதாரணமாக, ஒரு யோக சித்தியால் காற்றில் பறக்கும் அளவிற்கும் நீரில் மிதக்கும் அளவிற்கும் ஒருவன் மெல்லியனாகும் சக்தி பெறுகிறான். இதுவும் கூட நவீன விஞ்ஞானிகளால் செய்யப்படுகின்றது. அவர்கள் வானில் பறக்கின்றனர், நீரில் மிதக்கின்றனர், நீரின் அடியிலும் பயணம் செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ கிருஷ்ண உணர்வில் என்ன மகிழ்ச்சி, நம்மளோட மகிழ்ச்சி ஹவு டிஃப்ரெண்ட் ஃப்ரம் நம்ம வேற அந்த இதுவெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஞான யோகம் பண்றவங்க, இந்த எனது யோகா பயிற்சி எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களோட எல்லாம் எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்குன்னு அதுதான் கொடுத்திருக்கு. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மகிழ்ச்சியான வெவ்வேறு வழிகளை பற்றி ஆய்வு செய்கின்றார். அவர் மகிழ்ச்சியை 3 பிரிவுகளாக பிரிக்கிறார். என்னது? ஒண்ணு பௌதிக இன்பத்தினால் உண்டாகும் மகிழ்ச்சி. ஒரு போன் வாங்கினே மகிழ்ச்சி, ஒரு பட்டுப்புடவை வாங்கினே மகிழ்ச்சி, ஒரு நெக்லஸ் வாங்கினே மகிழ்ச்சி. அந்த மாதிரி ஏதோ பொருள் வாங்கினோம், அந்த பொருள் சார்ந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கு, அது ஒரு வகை மகிழ்ச்சி. இன்னொன்னு என்னது? பரபிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதில் உண்டாகும் மகிழ்ச்சி. நான் கடவுளிடம் இணைந்து விட்டேன், அந்த மாதிரி. நம்ம கடவுளோட இணையவே முடியாது. அவர் ஒரு தனி ஐடென்டிட்டி தான். நமக்கு இது என்னது, முக்தி கிடைத்து பகவானோட உலகத்துக்கு போனாலும் அங்கேயும் நம்ம வந்து ஐக்கியம்லாம் ஆக முடியாது. பகவானை நாமும் ஒன்னா சேர முடியாது. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், லைக் தாயும் சேயும். ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு மகனோ மகளோ இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வயத்துக்குள்ள அம்மா அந்த குழந்தைய வளர்த்தினாலும் அது வெளியில வந்து ஒரு
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை தனி என்டிட்டி தான், அம்மா தனி என்டிட்டி. என்னைக்குமே அவங்க வந்து merge ஆக மாட்டாங்க. அம்மாவோட உள்ளேன்னு தான் வளர்றது, அந்த கரு உண்டாகிறது எல்லாம் சரி. அப்போ ஒரு ஒன்றிதான் இருக்கு. அம்மா சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு போறது எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு பிரிஞ்சிடும். அப்புறம் அது எப்பவுமே அம்மா வில் பி அம்மா, குழந்தை வில் பி அந்த குழந்தை தான். அது வந்து வளர்ந்து அது வேற ஐடென்டிட்டி டிஃப்ரெண்ட். அப்ப நம்மளும் அம்மா இது அம்மாவை இணைந்து விடுவோமா? அது கிடையாது. அதே போல பகவான் இடத்தில் நம்ம ஒன்றி விட முடியாது. பட் சில பிலாசபி அதை நம்புறாங்க. அவங்க நம்புறது நம்பட்டும். அதான் பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல அவங்க இணைகிறாங்க. பகவானுடைய பிரம்மனுடைய நிலைதான். நம்ம வந்து பிரம்ம நிலையை தாண்டி போறோமே, பரமாத்மா அதையும் தாண்டி நம்ம கடவுள் நிலைக்கு போறோம். சோ பரபிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதில் உண்டாகும் மகிழ்ச்சி. இது யாரு? ஞான யோகா. ஞானத்தை விருத்தி செய்யறோமோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருப்பான். அப்புறம் மூன்றாவது கேட்டகரி வந்து கிருஷ்ண உணர்வினால் உண்டாகும் மகிழ்ச்சி. எனக்கு கிருஷ்ண உணர்வு இருந்தா போறோம், பக்தி தொண்டு இருந்தா போறோம். நான் பக்தி தொண்டு பண்றதுக்கு எனக்கு நீங்க அந்த சான்ஸ் கொடுங்க, அது போறோம். ஐ எம் வெரி ஹாப்பி டு சர்வ் த லார்ட். நாம் சர்விட்டரா இருப்பேன். நம்ம பார்த்தோம் இல்லையா இப்போ என்னது என்னது இவரோட ஆஞ்சநேயரோட ஹனுமான் தினம் வந்தது, என்னது பேர் மறந்து, ஹனுமான் ஜெயந்தின்னு வந்ததே. சோ ஹனுமானோட பர்த்டே தான் அது. ஹனுமான் என்னது எப்படி அவ்வளவு பராக்கிரமசாலி, அவ்வளவு எல்லாம் பண்ணுவார். அவருக்கு அவ்வளவு என்னது ஒரு மூலிகை எடுத்துன்னு வர சொல்லிக்கிற மலையை பேத்தெடுத்துன்னு அப்படி தாவி வந்து விடுறார். அவ்வளவு இதுக்கு இருந்தாலும் அவர் எவ்வளவு பகவானு கூட ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படி நிக்க மாட்டேங்கிறார். கீழே அம்பெல்லாம் கை கூப்பிட்டு இப்படி உட்கார்ந்து இருப்பார். எப்போ ஹனுமான் அப்படிதான் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு பக்தி அவருக்கு. அப்படியே நெஞ்ச கிழிச்சு காட்டுறாரு. எனக்குள்ள பகவான் இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அப்படி பகவான் அப்படி உள்ள நான் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. சோ அதுதான் வந்து பக்தி இதுல வந்துன்னா ஆஞ்சநேயரை நினைச்சுக்கலாம். சோ இந்த மாதிரி 3 இது இருக்கு. இது ஃபர்ஸ்ட் இது என்னது? பௌதிக இன்பத்தினால் உண்டாகும். ஏதோ பொருளை அடைந்தோம், அதான் காற்றில் மிதந்தோம், அந்த மாதிரி ஏதோ ஒரு நான் செயல் பண்ணினேன், கோல்டு காயின் எடுத்தேன், கோல்டு செயின் எடுத்தேன், அதெல்லாம் வந்து இது ஒரு இதுதான் பௌதிக சம்பந்தமா இருந்தது. அப்போ என்னது தந்திர சாஸ்திரங்களில் சிவபெருமானே அவரது மனைவி சதியிடம் இவ்வாறு கூறுகிறார். தந்திர சாஸ்திரத்துல இது கொடுத்திருக்கான். சிவபெருமான் மனைவிடம் என்ன கூட சொல்றார்? கோவிந்தனின் தாமரை திருவடிகள் சரணடைந்து தூய கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்ற ஒருவன் மிக எளிதில் அருவவாதிகள் விரும்பும் அனைத்து சக்திகளையும் அடையக்கூடியவனாகிறான். அருவவாதிகள்னாக்கா தான் அத்வைதிக் பிரின்சிபிள்ல என்னெல்லாம் அவங்க வந்து வேண்டுகிறாங்க, பகவான உருவம் இல்லாம நினைக்கிறாங்க, அப்புறம் அவங்க என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் ஈஸியா வந்து அடைஞ்சு விடுறாங்க. யாரு? பக்தி பண்றவங்க. எளிதில் அருவவாதிகள் விரும்பும் அனைத்து சித்திகளையும் அடையக்கூடியவனாகிறான். அவன் தூய பக்தர்களால் எய்தப்பெற்ற மகிழ்ச்சியையும் அனுபவிக்கக்கூடியவனாகிறான். எல்லாமே வந்து ஒரு பக்தனுக்கு வந்து உண்டாகிறது. தூய பக்தி தொண்டிலிருந்து பெறப்படும் மகிழ்ச்சி மிக உயர்ந்ததாகும். அதுதான் வந்து அல்டிமேட். ஏனென்றால் அது நித்தியமானதாகும். எப்பவுமே நம்ம வந்து அது எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம பண்றோம், பகவானை மகிழ்விக்கிறோம். அதனால நமக்கு என்ன கிடைக்கும் தெரியாது. ஐ ஃபீல் நைஸ், எனக்கு பகவான் தொண்டு புரிய எனக்கு பிடிக்கிறது. அதனால என்ன, பகவான் பார்த்துப்பார், கண்டிப்பா என்ன பார்த்துப்பார். பட் அதை எதிர்பார்த்து நம்ம பண்ண மாட்டோம். வேற யாருக்காவது பண்றோம்னாலும் அதெல்லாம் உண்டு. பகவானுக்கு பண்ணும்போது என்னது மெயின் திங், எனக்கு வந்து என்னுடைய கடவுளை வந்து சந்தோஷமா வைக்கணும். அதனால்தான் நம்ம வந்து பாக்கி அந்த டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்ணணும். தூய பக்தி தொண்டிலிருந்து பெறப்படும் மகிழ்ச்சி மிக உயர்ந்ததாகும். ஏனென்றால் அது நித்தியமானதாக, அது வந்து எப்பவுமே நமக்கு அதோட பலன் கிடைக்கும். அப்புறம் உலகியல் சாதனைகளில் உண்டாக்கும் மகிழ்ச்சியோ அது யாரு? இந்த அனிமாக அது படிச்சோமே அதேதான். தட் இஸ் யோகா சக்திகள்ல வந்து தந்திரம் கிந்திரம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி அதெல்லாம் டெம்பரரி தான். அந்த மாதிரி என்னது மிக உலகியல் சாதனைகளில் உண்டாகும் மகிழ்ச்சியோ அல்லது பிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக கலப்பதில். யார் இது பிரம்மத்துடன் ஒன்றாக கலக்கிறது? ஞான யோகா பண்றவங்க பிரம்மத்துடன் ஒன்றி விடுவேன், அகம் பிரம்மாஸ்மி சொல்றோம், அவங்களா இருக்கட்டும். ஞான யோகா அண்ட் கர்ம யோகா, இந்த இது வந்து கர்ம யோகா. சாதனை எல்லாம் உலக சாதனை பண்ணி கோல்டு காயின் எடுத்தேன், அதெல்லாம் வந்து கர்ம யோகா. இது இவங்களோட என்னது உண்டாகும் மகிழ்ச்சியோ தாழ்ந்தவை ஆகும். உள்ளி பக்தி தொண்டு நம்மள மாதிரி உள்ளவங்க கிருஷ்ண பக்தி தொண்டுக்கு நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அதுதான் உயர்ந்தவை. பாக்கி எல்லாம் அவங்களோட வாட் எவர் தே ஆர் டூயிங் அது வந்து ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு அவன் அதுலதான் முயற்சி எடுக்கிறானே தவிர கடவுளை வந்து ஆனந்தப்படுத்துறதுக்கு அவன் பண்ண மாட்டேங்கிறான். சோ அதனால அதெல்லாம் ஒரு தரம் குறைந்ததும் தன்னை ஒன்றாக காண்பது உண்டாகும் மகிழ்ச்சியை தாழ்ந்தவை ஆகும். ஏனென்றால் அவை நிரந்தரமானவை அன்று இல்லை. அது நிரந்தரமானது இல்லைன்னா என்னது? அதெல்லாம் டெம்பரரி. உலகாயத மகிழ்ச்சியிலிருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதை எதனாலும் தடுக்க முடியாது. ஒரு பொருள் வாங்கினோம், அதனால ஒரு மகிழ்ச்சி அடையறோம், அதுல வந்து திரும்பி அன்ஹாப்பினஸ் வரதா டெஃபினட்டா வரும். ஏன்னா தடுக்க முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு அந்த பொருளும் நஷ்டப்பட்டு போகும், தொலைஞ்சு போகும், விழும், உடையும். அப்ப அது நமக்கு வந்து மகிழ்ச்சியிலேருந்து நமக்கு கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஒருவன் வீழ்ச்சி அடைவதற்கு எதனாலும் தடுக்க முடியாது. அதுபோல் அருவ பிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதினால் உண்டாகும் மகிழ்ச்சியிலிருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல என்னது, பகவானுடன் ஒன்றி விடுறேன், பகவானோட அந்த பிரம்ம பிளாட்ஃபார்ம்ல நான் ஒன்றி விடுகிறேன், அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் என்னது, அதுல இருந்து வீழ்ச்சி அடையிறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. சோ மாயாவாத துறவிகள் அவங்களுக்கு தான் அருவ பிரம்மா அத்வைத்திக் பிரின்சிபலோடு, மாயாவாத துறவிகள் என்று அருவவாதிகள் சிறந்த கல்வி அறிவு பெற்று எல்லா ஸ்கிரிப்சர்ஸும் கரைச்சு குடிச்சிருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும், இப்படி புக்கெல்லாம் ரெஃபரே பண்ண வேண்டாம், எல்லாம் எனக்கு வந்து ஜஸ்ட் டிப் ஆஃப் மை டங்கில் இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் ஆத்மாவை உணர்ந்தவர்கள், பெரும்பாலும் ஆத்மாவை உணர்ந்தவர்கள் சில சமயம் அரசியலிலோ அல்லது சமுதாய நற்பணிகளிலோ ஈடுபடுவதை நாம் காணலாம். அந்த மாதிரி உள்ளவங்க என்னது, ஃபேமஸ் ஆனோம், ஏதோ ஒரு யாரோட இதுல வந்து சேர்ந்துட்டு தன்னுடைய என்னது ஐம் கிரேட் அந்த மாதிரி காட்டுறதுக்கு அவன் அரசியல்ல போவோம், இல்ல ஒரு சமுதாய நலப்பணியில வந்து போவோம், அந்த மாதிரி ஈடுபடுவதை அவங்க எல்லாம் அந்த மாதிரி ஈடுபடுறாங்க. இதன் காரணம் அருவ உணர்வில் அவர்கள் மேலான மகிழ்ச்சி அடையவில்லை என்பதே ஆகும். அப்படின்னா என்னது, still not understood. அருவ பிரம்மத்துல அவன் வந்து இருந்து அப்ப இதெல்லாம் விட்டுருக்கணும். அவன் நல்ல ஒரு ஆனந்தத்துல இருக்கு, இதெல்லாம் வேண்டாப்பா, பாலிடிக்ஸும் வேண்டாம், நல்லா நலப்பணிக்கெல்லாம் போக மாட்டேன், அதெல்லாம் பார்த்துப்பாங்க, கடவுள் பார்த்துப்பாங்க, அவன் நிம்மதியா இருக்கானா, இல்லை, இவ்வளவு எஃபர்ட் எடுத்து அவங்களுக்கு எல்லாம் பண்ணி புரிஞ்சு எல்லாம் பண்றது, அதுல என்ன தெரியாது, இஸ் நாட் ஹாப்பி இன் தட், அவன் வந்து சக்சஸே ஆகல, அருவ உணர்வில் அவர்கள் மேலான மகிழ்ச்சி அடையவில்லை என்பதே ஆகும். அதனால் அவர்கள் உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய சாதாரண செயல்களில் ஈடுபடுகின்றனர். நல்ல ஒரு பிரம்மன் பிளாட்ஃபார்ம் இருக்கேன் அப்படின்னா வந்து என்னது, மெடிடேஷன் பண்றேன், அருவ பிரம்மத்துல மெடிடேஷன் பண்ணி அதுலயே மிதந்துட்டு இருக்கேன்னா அதுலயே இருக்கலாமே, அதுல இறங்கி வந்துட்டு பாக்கியுள்ள செயல்லாம் ஏன் பண்றாங்க, பிகாஸ் he is not able to sustain that. அதுல வந்து அவனுக்கு ஆனந்தமும் பிடிக்கிறது இல்லை அப்படின்னு. இதற்கு எத்தனையோ முன்னோட உதாரணங்கள் வந்து பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக என்ன கொடுத்திருக்க, குறிப்பாக இந்தியாவில் இவ்வாறான மாயாவாத துறவிகள் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். நிறைய பேர் இந்த மாதிரி இதுல பார்க்கலாம். நம்ம தான் பேர்லாம் சொல்லக்கூடாது, நிறைய இந்த மாதிரி பாபாஸ் எல்லாம் இருக்காங்க, அம்மா பாபா எல்லாம் சொல்லி நாங்க இப்படி விபூதி கொண்டு வந்தேன், அதை கொண்டு வந்தேன், இதை கொண்டு வந்தேன், எல்லாமே சித்திகள் அந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க எல்லாம் வீழ்ச்சி தான் அடையிறாங்க. சோ ஆனால் முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எந்த ஒரு உலகில் நிலைக்கு எந்த ஒரு உலகியல் நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. அவன் வந்து இந்த மாதிரி மாறிப்பட்டு போக மாட்டான். அவன் எந்த இடத்துல இருக்கானோ அதுலயும் வந்து ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு கிருஷ்ண உணர்வுல அவன் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கான். அவன் வேறொரு பிளாட்ஃபார்ம் போக வேண்டிய அவசியமே இல்லை. என்னதான் இருப்பும் கவர்ச்சியும் மிக்கவையாக அவை இருந்த போதிலும் கிருஷ்ண உணர்வில் ஆன்மீக செயலோடு ஒப்பிடக்கூடிய பரு உலக செயல் எதுவும் இல்லை என்பதை அவன் எப்போதும் உணர்ந்தறிவான். அவன் இருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து நல்ல ஒரு ஆனந்தம் பகவானுக்கு சேவ் பண்றான். பாக்கி வேற என்ன இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு, யூ கேன் டூ தட், இஸ் நாட் கெட்டிங் அட்ராக்டட், பிகாஸ் அவன் பண்ற தொழிலே, அவன் பண்ற அந்த கிருஷ்ண பக்தியிலே எப்படி அவன் அவ்வளவு ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அதுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை. அதாவது யூ கேனாட் ஈவன் ஈக்குவேட், அந்த மாதிரி ஒப்பிடவே முடியாது. ஒப்பிடக்கூடிய பரு உலக செயல்கள் எதுவுமே இல்லை. நான் அனுபவிக்கிற இந்த ஆனந்தம், கிருஷ்ண உணர்வுடைய ஆனந்தம் வேற எதுலையுமே நம்ம ஈக்குவேட் பண்ண முடியாது. அவன் அந்த மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி வழி தவறி போகவே மாட்டான். உண்மையில் வெற்றிகரமான யோகிகளால் எழுதப்படும் யோக சக்திகள் 8 வகைப்படும். அனிமா சித்தி, அனிமா கரிமா, என்னெல்லாமோ இருக்கும். அது இந்த அனிமாங்கிறது என்னது, ஒரு கல்லினுள் புகுந்து விழக்கூடிய அளவிற்கு ஒருவனை சிறியதாக்க, அவன் அவ்வளவு சின்னதாயிடுவோம், அந்த கல்லுக்குள்ள கூட அவனால போக முடியுமா, அவனோட அனிமா சித்தியால பண்ணுவான். இந்த சித்திகள்லாம் அப்படிதான், ஏதோ ஒரு மேஜிக்கல் பவர்ல அவன் அப்படி பண்ணி போக முடியும். பட் அதுதான் இப்ப சயின்டிபிக்கா எல்லாம் ப்ரூவ் பண்றாங்களே சொல்லிட்டு பிரபுபத எழுதுறாரு. கல்லுக்குள்ளேன்னு போறதுன்னா என்னது, ஒரு டன்னல், ஒரு மலையை குடைஞ்சு அதுக்குள்ளே இருந்து இப்படி டன்னல் கட்டியாச்சு, வண்டி போறது ஷார்ட்கட் ஆயிடுது அப்படின்லாம் இப்ப நிறைய நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி அவன் பண்றான், ஒரு சித்தியோட பண்றான்னா அது வந்து நவீன விஞ்ஞான வளர்ச்சியும் கூட நம்ம ஒரு கல்லினுள் புகுந்து திறனுடையது ஆகிறது. அதுக்கு இந்த மாதிரி சித்தி தான் பெறணும்னு ஒண்ணுமே கிடையாது. பெரிய மலை, நீங்க சின்ன ஒரு கல்லுக்குள்ள ஓட்ட போடுறீங்கன்னா நாங்க பெரிய மலையிலேயே வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணி இப்ப நாங்க ரயில்வே இதெல்லாம் போட்டு எல்லாம் பண்றோம் அப்படின்னு. சோ விஞ்ஞான வளர்ச்சியும் கூட நம்மை ஒரு கல்லினுள் புகுந்து திறனுடையதாகும். காரணம், அவர்கள் பூமியை தோண்டி ஏராளமான தங்க சுரங்க பாதைகளையும் மலைகளை குடைந்து குகை பாதைகளையும் அமைக்கின்றனர். ஆகையால் கல்லினுள் புக செய்யும் அனிமா சித்தி இன்றைய அறிவியலால் கூட எழுதப்படுகிறது. சோ கல்ல தோண்டி உள்ள போனோம்னா இந்த மாதிரி விஞ்ஞானிகளாலையும் கூட முடியறது. சோ அதுக்கு உங்களோட மாதிரி சித்தி அந்த ஒரு யோக பயிற்சி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்து போகுது, இன்றைய அறிவியல கூட எழுதப்படுகிறது. அது போல அனைத்து யோக சித்திகளும் மண்ணுலக கலைகளே ஆகும்.
அது உதாரணமாக ஒரு யோக சித்தியால் காற்றில் பறக்கும் அளவிற்கும் நீரில் மிதக்கும் அளவிற்கும் ஒருவன் மெல்லியனாகும் சக்தி பெறுகிறான். இல்ல அதான் ஒரு மாதிரி மேஜிக்கல் பவர்ல அந்த மாதிரி லைட் வெயிட்டா என்ன அப்படின்னு பறக்கிறான். அதுக்கு என்ன கொடுக்க, இதுவும் கூட நவீன விஞ்ஞானத்தில் அவங்களுக்கு தான் செய்யறாங்க அப்படின்னு. அவர்கள் வானில் பறக்கின்றனர். என்னது இந்த ராக்கெட்டோ சம்திங் தே ஹேவ் இல்லையா, அந்த கிளைடர் என்ன சொல்றாரு, பேராகிளைடிங் எல்லாம் அந்த மாதிரி கூட பண்ண முடியுமே. நீரில் மிதக்கின்றனர், நீரின் அடியிலும் பயணம் செய்கின்றனர். இதெல்லாம் கூட இப்ப சயின்டிபிக்கலி தே ஆர் ஏபிள் டு டூ இட். அப்ப இது மாதிரி யோக சித்திகள் பண்ணிதான் உங்களால முடியும் அந்த மாதிரி கிடையாது. இவ்வாளும் சயின்டிபிக்கா அவங்க எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதிக சித்திகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் விஞ்ஞானிகளே அதே போன்ற சித்திகளை மாதாஜி அதை படிக்கணும் மாதாஜி. இது படிக்கலையா? ஆமாங்க மாதாஜி. படிங்க. அப்ப யார்? நீங்க தான் பாக்கி, நீங்க தான் படிங்க. இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதீக சித்திகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் விஞ்ஞானிகள் அதே போன்ற சித்திகளை பெற முயல்வதை நாம் பார்க்கலாம். அதனால் யோக சித்திக்கும் பௌதீக சித்திக்கும் இடையே எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஒரு ஜெர்மானிய அறிஞர் ஒரு முறை கூறினார், யோக சித்திகள் என்று கூறப்படுபவை எல்லாம் நவீன விஞ்ஞானிகளால் ஏற்கனவே எய்தப்பட்டு விட்டன. அதனால் அவற்றின் மீது தனக்கு ஆர்வமில்லை என்று, அதே சமயம் அவர் பக்தி யோகத்தால் பரமபுருஷ பகவானுக்கும் தனக்கும் உள்ள நித்திய உறவினை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்று அறியும் பொருட்டு புத்திசாலித்தனமாக இந்தியாவிற்கு வந்தார். உண்மையில் யோக சித்திகளின் வகைகளில் சில குறிப்பிட்ட முறைகள் இருக்கின்றன. அவற்றில் இன்று வரை விஞ்ஞானிகளால் வளர்ச்சி பெற முடியவில்லை. உதாரணமாக, சூரிய ஒளிக்கதிர்களை பயன்படுத்தி ஒரு யோகியால் சூரிய மண்டலத்தினுள் புகுந்துவிட முடியும். இதற்கு லகீமா சித்தி என்று பெயர். அதுபோல் ஒரு யோகி தன் விரலால் சந்திரனை தொட்டுவிட முடியும். நவீன வானியலார் விண்கலன்களின் உதவியால் மிகுந்த சிரமத்திற்கிடையே சந்திர மண்டலத்திற்கும் செல்கின்றனர். ஆனால் யோக சித்தி பெற்ற ஒருவனோ தனது கையினை வளரச் செய்து தன் விரலால் சந்திரனை தொடுகிறான். இந்த சித்திக்கு பிராப்தி என்று பெயர். இதன் பொருள் கைவரப் பெறல் என்பதாகும். இந்த பிராப்தி சித்தியால் ஒரு யோகி சந்திர மண்டலத்தை தொடுவது மட்டுமல்ல, அவர் தனது கையினை எதுவரையில் வேண்டுமென்றாலும் வளரச் செய்து தான் விரும்பிய பொருளை எடுக்கலாம். தான் இருக்கும் இடத்திலிருந்து 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு மரத்தின் கனியை அவரால் பறிக்க முடியும். இதுவே பிராப்தி சித்தியாகும். நவீன விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்களை கண்டுபிடித்திருக்கின்றனர். அவற்றின் உதவியால் இப்பூமண்டலத்தின் ஒரு சிறு பகுதியை அழிக்க முடியும். ஆனால் ஈசிதா சித்தி என்னும் ஒரு வகை யோக சித்தியால் ஒருவன் தான் நினைத்தால் ஓர் உலகினையே படைக்கவும் அழிக்கவும் முடியும். மற்றொரு சித்தி வசிதா சித்தியாகும். இதன் மூலம் ஒருவன் யானையையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொணர முடியும். இது ஒரு வகையான மனோதத்துவ துயில் நிலையாகும். இது பெரும்பாலும் எதிர்க்க முடியாததாகும். சில சமயம் இந்த வசிதா சித்தியில் சிறிதளவு சக்தி பெற்ற ஓர் யோகி பொதுமக்களிடம் வந்து பொய்யுரை கூறி அவர்கள் மனங்களை வசப்படுத்தி அவர்களை ஏமாற்றி அவர்களின் பணத்தை திருடிக்கொண்டு ஓடிவிடுகிறான். பிரிதோர் யோக சித்தி பிரகாமிய சித்தி எனப்படும் மந்திர சக்தி. இந்த பிராகாமிய சித்தியின் ஆற்றலை கொண்டு ஒருவன் தான் விரும்பியதை அடையலாம். ஒருவன் தண்ணீரை தனது விழியின் வழியே புகச் செய்து மீண்டும் வெளிவரச் செய்யலாம். அவனது விருப்பத்திற்கேற்ப அவனால் இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்த முடியும். யோக சித்தியில் உயர்ந்தது காமா வசாயிதா என்பதாகும். இதுவும் கூட ஒரு வகையான மந்திர சக்தி தான். பிரகாமிய சக்தியால் இயற்கைக்கு உட்பட்ட அதிசயங்களைத்தான் செய்து காட்ட முடியும். ஆனால் காமா வசாயிதா ஒருவனை இயற்கைக்கு எதிராகவும் செயல்பட செய்யும். அதாவது இயற்கைக்கு மீறிய அசாதாரண செயல்களையும் செய்ய வைக்கும். உண்மையில் இது போன்ற சித்திகளை எய்துவதன் மூலம் ஒருவன் நிலையற்ற இன்பத்தையே அதிகமாக அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சோ மேஜிக்லாம் சொல்றாங்க, இதுதான் மேஜிக்கல். இந்த தந்திரம் எல்லாம் பண்றாங்களே அவங்களோட சொல்லியிருக்கு. இதெல்லாம் பண்ண முடியும் ஒருத்தர் வந்து அந்த மாதிரி. ஆனா அதெல்லாம் நிலைத்து நிற்குமா? அதுதான், இதெல்லாம் நிலைத்து நிற்காது, இதெல்லாம் டெம்பரரி தான். எனவே இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதிக சித்திகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் விஞ்ஞானிகளும் அதே போலதான் பண்றாங்க இல்லையா? ஒன்றும் பெரிய அதுக்கு இந்த எல்லாம் யோகம் பண்ணி அவ்வளோ ஒரு ரொம்ப ஹார்ட் இதெல்லாம் பண்ண வேண்டிய
வித் என்னது ஒரு சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு கூட நம்ம பண்ணலாம். இது போன்ற சித்திகளை பெற முயல்வதை நாம் பார்க்கலாம். ஆனால் அதனால் யோக சித்திக்கும் பௌதிக சித்திக்கும் இடையே எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மனியன் அறிஞர் ஒரு முறை கூறினார். சோ நீங்க பண்றது நாங்களும் பண்ணலாமே, சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு நாங்க பண்ணலாம். நீ வந்து சந்திரனை தொடனா நாங்களும் போயிட்டு தொட்டுட்டு வரலாம். சோ என்ன நீங்க பண்றீங்களோ அதெல்லாம் நாங்க வந்து வித் மாடர்ன் டெக்னாலஜி வச்சு நாங்க வந்து பண்ணலாம் சயின்டிபிக்கா. சோ அப்படி அவர் சொல்றாரு என்று கூறப்படுவே எல்லாம் நவீன விஞ்ஞானிகளால் ஏற்கனவே எய்தப்பட்டு விட்டன. அதனால் அவற்றின் மீது தனக்கு ஆர்வம் இல்லை. இதனால் பெரியவன் ஐ எம் நாட் கெட்டிங் அட்ராக்டட் அப்படின்னு சொல்றாராம். என்று அதே சமயம் அவர் பக்தி யோகத்தால் பரமபுருஷ பகவானுக்கு தனக்குள்ள நித்திய உறவினை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்று அறியும் பொருட்டு புத்திசாலித்தனமாக இந்தியாவிற்கு வந்தார். இதெல்லாம் எங்களால் பண்ண முடியும். ஆனா எப்படி பகவானை வந்து நான் வந்து எப்படி அனுபவிக்கணும், பகவானுக்கு எனக்கு உள்ள சம்பந்தத்தை எப்படி ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதனாலதான் இந்தியாவுக்கு வந்தாராம் ஒரு ஜெர்மனியன். உண்மையில் யோக சித்திகளின் வகைகளில் ஒரு சில குறிப்பிட்ட முறைகள் இருக்கின்றன. என்னெல்லாம் அது அவற்றில் இன்று வரை விஞ்ஞானிகளால் வளர்ச்சி பெற முடியவில்லை. உதாரணமாக என்னது அது கூட சயின்டிபிக்கலி இதை அனேபிள் டு டூ அது கூட இந்த யோக சித்திகளால பண்ணிருக்காங்க. என்னெல்லாம் அது உதாரணமாக சூரிய ஒளி கதிர்களை பயன்படுத்தி ஒரு யோகியால் சூரிய மண்டலத்தில் உள்ள அதனுள் புகுந்து விட முடியும். இதற்கு லகிமா சக்தி அப்படின்னு ஒரு லகிமா நான் சொன்னேன். நிறைய அந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸ் உண்டு. அனிமா பார்த்தோம், இப்ப லகிமா என்று பெயர் இருக்கு. அது போல் ஒரு யோகி தன் விரலால் சந்திரனை தொட்டு விட முடியும். அந்த மாதிரி அது நவீன வானியலர் விண்கலன்களில் உதவியால் மிகுந்த சிரமத்திற்கிடையே சந்திரமண்டலத்திற்கு செல்கின்றனர். அது எவ்வளவு நாள் எடுக்கும் சந்திரமண்டலம் போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ராக்கெட்ல போய் இப்ப ராக்கெட் இஸ் சோ ஃபாஸ்ட், அதுவே அவ்வளவு நேரம் அவங்க எடுத்து போறாங்க. ஆனா இந்த சக்திகளாம் அவங்க வந்து ஈஸி அப்படியே சந்திரனை தொட்டு விடுறாங்க. சோ அது ஒரு யோக சக்தி தான். ஆனால் யோக சித்தி பெற்ற ஒருவனோ தனது கையினை வளர செய்த நல்ல கையை அப்படி நல்லா நீட்டி அப்படி வளர்த்துறானோ, நல்ல கையை இது பண்ணி அவன் வந்து இஸ் ஏபிள் டு டச் சன்னோ மூனோ ஏதாவது தொடர்றதுக்கு அவனால முடியாது. தன் விரலால் சந்திரனை தொடுகிறான். இந்த சித்திக்கு பிராப்தி அடைகிறான் இல்லையா, பிராப்தம்னா என்னது, இஸ் ஏபிள் டு டேக் இட் என்று பெயர். இதன் பொருள் என்னது, கைவர பெறல், அழகா இஸ் ஏபிள் டு டச் இட் அது மாதிரி என்பதாக. இந்த பிராப்தி சக்தியால் ஒரு யோகி தன் சந்திரமண்டலத்தை தொடுவது மட்டுமல்ல, அவர் தனது கையினை எதிர்வரையில் வேண்டுமானால் எங்க வேணாலும் அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேன் டச் நாட் ஓன்லி சந்திரன், வேற எங்க வேணாலும் அந்த கையை வளர்த்து அவன் வந்து தொடர்றதுக்குள்ள அந்த ஒரு யோக சக்தியால அவனால் பண்ண முடியாது. தான் விரும்பிய பொருளை எடுக்கலாம். தான் இருக்கும் இடத்திலிருந்தே 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு மரத்தின் கனியை அவரால் பறிக்க முடியும். இதுவே என்னது, பிராப்தி சக்தி. நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், அனிமா கரிமா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கரிமா தான் பார்த்தோம் இல்லையா, என்ன பார்த்தோம், அனிமா பார்த்தோம், அப்புறம் லகிமா. கரிமா என்ன பார்க்கல, அனிமா லகிமா. இப்ப என்ன பார்த்தோம், பிராப்தி. அதுபோல் நிறைய இன்னும் 2-3 சொல்லியிருக்காங்க. நவீன விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்களை கண்டுபிடித்திருக்கின்றனர். அவற்றின் உதவியால் இப்பூமண்டலத்தில் உள்ள ஒரு சிறிய பகுதியை அழிக்க முடியும். ஒரு குண்டு போட்டாங்கன்னா அந்த ஒரு இடத்துல வந்து அழியுமா இருக்கும். ஆனால் யோக சித்தில எனக்கு ஈஷிதா சித்தி, ஈஷித்தனா என்னது, அப்படி கேப்சர் பண்றது என்னும் ஒரு வகை யோக சித்தியால் ஒருவன் தான் நினைத்தால் ஒரு உலகினையே படைக்கவும் அழிக்கவும் முடியும். படைக்கவும் செய்யலாம், அவன் அழிக்கவும் செய்யலாம். அது என்னது, அதுக்கு பேரு ஈஷிதா. ஈஷித்தனாலே ஒரு அட்ராக்ஷன் தான் நினைக்கிறேன். ஈஷிதா சக்தி இல்ல, ஈஷிதா இஸ் நாட் அட்ராக்ஷன், வேற நெக்ஸ்ட் வரதுதான் ஈஷிதா. வசிதா இஸ் அட்ராக்ஷன். அப்படி இந்த வசப்படுத்துறான் அப்படின்னு சொல்லுவோமே, அதுதான் வசிதா. ஈஷிதா இஸ் யூ கேன் கிரியேட் அண்ட் யூ கேன் அனிலேட் ஆல்சோ. அந்த மாதிரி நினைத்தால் ஒரு உலகனையே படைக்கவும் அழிக்கவும் முடியும். மற்றொரு சித்தி வசிதா சித்தி ஆகும். இதன் மூலம் என்னது, அதான் வசிதாங்கிறது இப்படி மெஸ்மரைசேஷன், இப்படி மெஸ்மரைஸ் பண்றாங்களே அந்த மாதிரி. இதன் மூலம் ஒருவன் யானையையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொணர முடியும். இது ஒரு வகையான மனோதத்துவத்தில் நிலையாகும். இது பெரும்பாலும் எதிர்க்க முடியாததாகும். சில சமயம் இந்த வசிதா சித்தியில் சிறிதளவு சக்தி பெற்ற ஒரு யோகி பொதுமக்களிடம் வந்து ஏதோ பொய்யெல்லாம் பேசி அவங்களை வந்து மயக்கி ஏமாத்தவும் செய்யறான். அவர்கள் மனங்களை வசப்படுத்தி அவர்களை ஏமாற்றி அவர்களின் பணத்தை திருடி கொண்டு ஓடிவிடுகிறான். இது வந்து வசப்படுத்துறோம். அதனாலதான் வசிதா அப்படின்னு. அப்புறம் வேற என்ன யோக சித்தி, பிரகாமிய சித்தி எனப்படும் மந்திர சக்தி. இந்த பிரகாமிய சித்தியின் ஆற்றலை கொண்டு ஒருவன் தான் விரும்பியவரை அடையலாம். அந்த மாதிரி கூட இவன் ஏமாத்துறவங்க இருக்காங்க. ஒருவன் தண்ணீரை தனது விழியின் வழியே புக செய்து அப்படி கண்ணால் அப்படி உறிஞ்சுக்கிறானா.
அப்படி இந்த கண்ணால் இப்படி விடுறான். இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது, இதெல்லாம் படிக்கிறோம் அவ்வளவுதான். புக செய்து மீண்டும் வெளிவர செய்யலாம். அவனது விருப்பத்திற்கேற்ப அவனால் இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்த முடியும். யோகசித்தில் உயர்ந்தது என்னது? இது வந்து அடுத்தது இன்னும் ஹையஸ்ட் இது என்னது? காமாவசாயிதா காமாவசாயிதா என்பதாகும். இதுவும் கூட ஒரு வகையான மந்திர சக்தி தான். பிராகாமிய சக்தியால் இயற்கைக்கு உட்பட்ட அதிசயங்களை தான் செய்து காட்ட முடியும். இயற்கையில் என்ன இருக்கோ அதை தான் வந்து பிராகாமிய சக்தி. இதுக்கு முன்னாடி பார்த்தோமே பிராகாமிய சக்தி தான் இது. மந்திர சக்தியால என்னது? தான் விரும்பியதை அடையலாம், விரும்பியவரை அடையலாம், விரும்பியதை நமக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து அடையலாம். இதை விட சக்தி வாய்ந்தது என்னது? காமாவசாயிதா. இயற்கைக்கு உட்பட்ட இது பிராகாமிய என்னது? சக்தியால் இயற்கைக்கு உட்பட்ட அதிசயங்களை தான் செய்து காட்ட முடியும். ஆனால் காமாவசாயித்தா ஒருவனை இயற்கைக்கு எதிராகவும் செயல்பட முடியும். அதாவது இப்ப யாரும் படிக்கிறது பாக்கி இல்லையா? இப்ப நான் படிச்சேன். அதாவது இயற்கைக்கு மீறிய அசாதாரண செயல்களை செய்ய வைக்கும். உண்மையில் இது போன்ற சக்திகளை எய்துவதன் மூலம் ஒருவன் நிலையற்ற இன்பத்தையே அதிகமாக அனுபவிக்க முடியும். அப்ப என்னது? இட் இஸ் நாட் ஈவன் இந்த ரேஞ்ச் ஆஃப் நம்ம ஆல்ரெடி படைத்து விட்ட அந்த இதுல இல்லை, அதுக்கும் அப்பால் போயிட்டு அவன் வந்து இது போன்ற சக்திகளை எய்துவதன் மூலம் அவன் வந்து நிலையற்ற இன்பம் அதை வந்து அனுபவிக்க முடியும். மதியற்ற மக்கள் கனநேரம் மின்னி மறையும் நவீன உலகியல் வளர்ச்சியின் மனம் மயங்கி கிருஷ்ண பக்தி இயக்கம் அறிவில்லாத மனிதர்களுக்கானது என்று கருதுகின்றனர். இதெல்லாம் நான் மேஜிக்கலி இப்படி எல்லாம் பண்றாங்களே, அதுல அவங்களுக்கு மனம் லயிக்கிறது. இதெல்லாம் வந்து எவ்வளவு உண்மை, எவ்வளவு இதெல்லாம் பொய்த்தனம், அதெல்லாம் தெரியாம என்னது? ஏன்னா அதெல்லாம் கிளிட்டரிங் எவ்வளவு ஒரு அட்ராக்டிவா இருக்குன்னு அதுலதான் மயங்குறாங்க. ஆமா, இது கிருஷ்ண பக்தி எல்லாம் மந்த புத்திக்காரங்க தான். இது என்ன தினமும் ஒரு ஜபம் பண்ணிட்டு இருக்கு, இதனால என்ன கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளை ஏளனம் பேசுவா. ஆனா அதுக்குதான் அவங்க ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. கிருஷ்ண பக்தி இயக்கம் யாருக்கு இருக்கு? அறிவில்லாத மந்த புத்திகள் தான் அதெல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க அவங்க. அப்படி அவன் இந்த மாதிரி மனிதர்களுக்கானது என்று கருதுகின்றனர். எழில்மிகு வீடு, குடும்பம், பாலுறவு வாழ்க்கை போன்றவற்றினால் நான் எனது பௌதிக சுகங்களை நன்கு அனுபவிக்கின்றேன். அதெல்லாம் இவ்வளவு நல்லா அனுபவிக்கிறேன். தட் இஸ் ஹவ் இஸ் அட்ராக்டட் என்று நினைக்கின்றனர். எக்கணமும் அவர்களின் பௌதிக நிலையிலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்படலாம். படைச்சிருக்கு சரிதான். இப்ப ஒரு மேஜிஷியன் அப்படியே பைசா பணம் எல்லாம் போய் காட்டணும், இன்னொரு நிமிஷம் அதெல்லாம் பறவையா மாறிவிடும். பறவையும் உண்மை கிடையாது, அந்த பணமும் உண்மை கிடையாது, எல்லாம் ஒரு மேஜிக் ஷோ மாதிரிதான். ஆனா அதுல பயங்கரம் என்னது? அதுதான் இப்ப இன்பமான நான் இதுல இருக்கேன், நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல மனைவின்னு. அந்த மனைவி இறந்து போறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? அந்த பணம் எல்லாம் விரயமாறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? திரும்பி அவன் பாப்பராறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? க்ஷண நேரம் போடும் இல்லையா? அந்த மாதிரி அவன் வந்து தெரியாம வந்து அதுதான் நிலைத்து நிற்கும் என்று அந்த மாதிரி ஒரு மிதப்புல இருக்கான். அவர்கள் தூக்கி எறியப்படலாம் என்பதை மேற்கூறிய மனிதர்கள் அறிவதில்லை. அறியாமையின் காரணமாக உண்மையான வாழ்க்கை நித்தியமானது என்பதை அவர்கள் அறியவில்லை. இதெல்லாம் வந்து ஃபால்ஸ் தான். ஒரு நேரம் நம்மளே நிறைய பேர் அப்படி பார்க்கலாம். ஒரு காலத்துல அவங்களும் ஏழையா இருந்திருப்பாங்க, இன்னைக்கு பார்த்தா பசங்க எல்லாம் பெரியவளாகி நல்ல பொசிஷன்ல வந்திருக்காங்க. அதனால ஆட முடியுமா? இல்லை. நம்மளோட ஒரிஜினல் இதை மறக்க கூடாது. நம்ம எங்க இருந்தோம், எப்படி இருந்தோம், அது அந்த லைஃப் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு பணம் இருக்கு, ஓகே, பசங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட பணத்தை நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உணர்ச்சியோட நம்ம திரும்பி வந்து we should be always down. பட் சில பேர் வந்து அதுலதான் பெரிய இது பண்ணி டிஷர்ட் போட்டுக்கிறது, என்ன வயதானாலும் டிஷர்ட் என்ன ஜீன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மிதக்கிறாங்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க அறியறது இல்லை. வந்து அறியாமையின் காரணமாக உண்மையான வாழ்க்கை நித்தியமானது என்பதை அவர்கள் அறியவில்லை. உடலின் நிலையற்ற சுகங்கள் வாழ்க்கையின் குறிக்கோள் அன்று மக்களை மின்னி மறையும் உலகியல் சுகத்திற்கு பயப்பட செய்யும் அறியாமைக்கே இது காரணமாகும். இதெல்லாம் நம்மளுடைய டெம்பரரி தான் இந்த ஹாப்பினஸ் எல்லாம் அப்படின்னு தெரியாதுக்கு இந்த மாதிரி உலகியல் சுகத்திற்கு அவன் வந்து பயப்படுறான். இஸ் ஜஸ்ட் கெட்டிங் அட்ராக்டட் டுவர்ட்ஸ் a false image. அறியாமைக்கே ஒரு நம்மளோட இக்னோரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால தான் ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் மண்ணுலக அறிவு வளர்ச்சி ஒருவனை மேலும் மடையனாக்குகிறது. மண்ணுலக வளர்ச்சினா என்னது? நான் அதை படிச்சேன், இதை படிச்சேன், நான் அதை கட்டினேன், இதை பண்ணினேன், இதை சம்பாதிச்சேன், இதெல்லாமே என்னது? இட்ஸ் ஆல் ஃபால்ஸ். அது போறதுக்கு நிறைய நேரம் எடுக்காது. ஜஸ்ட் கோஸ் லைக் a bubble. அந்த மாதிரி அவங்க மடையன் தான் அதெல்லாம் பண்றான் அப்படின்னு. ஏனென்றால் அது தனது மினுமினுப்பால் ஒருவனை அவனது உண்மை அடையாளத்தை மறக்க செய்கிறது. உண்மையான அடையாளம் என்னது? நம்ம எல்லாம் பகவானுடைய பசங்கள், பகவானுக்கு வந்து தொண்டு புரியணும். இதுதான் அவனோட ஒரிஜினல், அவனோட டியூட்டி. அதெல்லாம் மறக்க வைக்கிறது. அதை விட்டு நான் எல்லாம் பண்ணணும், பாக்கி அதான் சம்பாதிக்கணும், இது பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், அதுலயே இருக்காம மினுமினுப்பால் ஒருவனை அவனது உண்மை அடையாளத்தை மறக்க செய்கிறது என்று கூறினார். அது அவனது அழிவாக இருக்கிறது. அதுதான் அவனோட அழிவுனா என்ன அர்த்தம்? அடுத்த ஜென்மம் என்னமா பண்ணுவோம்? இந்த ஜென்மத்துல என்னத்தை சம்பாதிச்சு வச்சா? பணம் எல்லாம் சம்பாதிச்சு வச்சா போறாது. இல்ல நிறைய வீடு கட்டினேன், போறாது.
நிறைய கோல்டு என்ன சில்வர் எல்லாம் வாங்கி வச்சு பட்டுப்படவே என்ன ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அப்ப என்னதான் பிரயோஜனப்படும்? நம்ம என்ன கர்மா பண்ணினோம், பகவான் எவ்வளவு நேரம் நினைத்தோம், பகவான் நாமங்கள் எவ்வளவு சொன்னோம், எவ்வளவு தான தர்மம் பண்ணினோம், எவ்வளவு பகவானை நினைத்தோம், பகவானுக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணோம், பகவானை திருப்திப்படுத்த. அது போலதான் வேற ஒரு உடல் கிடைக்கும். இதெல்லாம் அவனுக்கு அப்ப தெரியாது. ஏன்னா அடுத்த ஜென்மத்தை பத்தி அவனுக்கு நம்பிக்கை இல்லை தானே. அதனாலதான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். சோ அதனால்தான் ஸ்ரீலர் பக்தி மண்ணுலக அறிவு வளர்ச்சி ஒருவனை மேலும் மடையனாக்குகிறது. ஏனென்றால் அது தனது மினுமினுப்பால் ஒருவனை அவனது உண்மை அடையாளத்தை மறக்க செய்கிறது என்று கூறினார். கண்ணா தெரியல. அது அவனது அழிவாக இருக்கிறது. காரணம், மனித உடல் பெற்ற இந்த வாழ்க்கை உலகில் அழுக்கிலிருந்து வெளிவருவதற்குரியதாகும். அப்ப என்னது, நம்மளோட வாழ்க்கை எப்படி நிறைய அழுக்குகள் இருக்கு, அதுல நம்ம வெளியில வரணும். எல்லா அட்ராக்ஷன் என்னெல்லாமோ அட்ராக்ட் பண்றது நம்மள, அது எல்லாமே அழுக்குதான். ஸோ வி ஹேவ் டு கம் அவுட் ஆஃப் இட். இதெல்லாம் அதுக்கு உரியதாகும். அறிவு வளர்ச்சியால் மக்கள் மேலும் மேலும் உலக வாழ்க்கையிலேயே சிக்கிக் கொள்கின்றனர். இந்த தலை தடுமாறிய நிலையிலிருந்து மீள்வதற்கு அவர்களிடம் எந்தவித நம்பிக்கையும் இல்லை. இதுல இருந்து வெளியில வரணும்னு நம்ம அதனாலதான் பக்தி மார்க்கத்துல இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம சமநிலையில இருப்போம். என்னதான் பெரிய ஒரு லாட்ரி கிடைச்சா கூட இட்ஸ் ஓகே, அப்படி நம்ம சமாதானத்தை அப்படி போயிட்டு இருப்போம். மிதக்க மாட்டோம், ரொம்ப எல்லாம் அப்படி இது பண்ண முடியும். சோ ஹரிபக்தி நிறைய இந்த பல ஆச்சாரியர்கள் எழுதினதான். இது ஒன் ஆஃப் தி ஸ்கிரிப்சர். ஹரிபக்தி சுதோதயத்தில் பகவானின் மிக சிறந்த பக்தரான பிரகலாத் மகாராஜா நரசிம்மதேவரை பின்வருமாறு வேண்டுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, பக்தி துண்டில் நான் உறுதியுடையவனாக இருக்க வேண்டும் என்றே உமது தாமரை திருவடிகளில் மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கிறேன். எல்லாம் முடிஞ்சது, அவ அப்பாவெல்லாம் கொன்று எல்லாம் ஆயாச்சு. அப்ப பிரகலாத் மகாராஜ் போயிட்டு பகவானுக்கு எல்லாம் தேவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க, என்ன இப்படி ஆக்ரோஷமா இருக்கார் நீ பிரகலாதா, நீதான் பகவானை சாந்தப்படுத்த முடியும், நீ போ பகவானை சாந்தப்படுத்துன்னு சொல்லிட்டு அவர் போறார். சின்ன குழந்தை, 5-6 வயசு குழந்தை போயிட்டு சமாதானப்படுத்த போகும்போது, எனக்கு என்ன தெரியும், எனக்கெல்லாம் ஒரு பிரார்த்தனை பண்ண தெரியாது, ஒன்னும் தெரியாது அப்படின்னு ஓகே சொல்லிட்டு அவர் அனைத்து எல்லாம் பண்றார். சரி நீ கேளு, உனக்கு என்ன வேணா நான் தரேன்ப்பா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, உனக்கு எல்லாம் தரேன், வேண்டாம் ஒண்ணுமே கொடுக்காதீங்க அப்படிங்கிற. இந்த பௌதிக சம்பந்தமா கொடுத்ததெல்லாம் கொடுத்துன்னா எல்லாம் போகும், என்னை உங்களை நினைக்க விடாம செய்திடும், எனக்கு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறார் பிரகலாத். அவ்வளவு சின்ன குழந்தை, அவருக்கு அதெல்லாம் அட்ராக்ஷனே இல்லை. 5 வயசு குழந்தைக்கு அவ்வளவு ஒரு அறிவு. சோ மீண்டும் அவர் என்ன பிரார்த்திக்கிறேன், எனக்கு உங்களுடைய நிழல்ல இருக்கணும், நான் உங்க கிட்டக்கே இருக்கணும், இதுதான் நான் வேண்டது எல்லாமே. அதுதான், வேற எல்லாம் பொண்ணு பொருள், எனக்கு பதவி, எங்க அப்பா போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு ராஜா பதவி இதெல்லாம் கொடுத்து என்ன திரும்பி இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் ஒழித்து நான் அதுலயே இப்போ மயங்கிட்டேன்னா அப்படின்னு பயப்படுறது. சோ எனது கிருஷ்ண உணர்வு மேலும் மேலும் வலிமையும் உறுதியும் பெற வேண்டும் என்று வணங்குகிறேன். ஏனென்றால் கிருஷ்ண உணர்வினின்றும் பக்தி தொண்டினின்றும் உண்டாகும் இன்பமானது மிக்க ஆற்றலுடையதாகும். எனக்கு வேறெல்லாம் மினுமினுப்பாவே தெரியல, இதுதான் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, இதை விட வேற ஒன்றும் இன்பமானது இல்லை அப்படிங்கிறார். அதன் மூலம் ஒருவன் பிற வளங்களான அறம், பொருள், இன்பம் போன்றவற்றையும் ஏன் பௌதிக வாழ்வில் இருந்து விடுதலையும் கூட பெறுகிறான். ஆனா என்னது, அதெல்லாம் கூட நமக்கு கிடைச்சிடும், ஈஸியா கிடைச்சிடும். ஒரு அறம், பொருள், இன்பம் எல்லாம் அதெல்லாம் கிடைச்சிடும். ஆனா இந்த மாதிரி ஒரு பகவானுடைய தொண்டு புரிஞ்சு உள்ள ஆனந்தம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. உண்மையில் ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில் நாட்டம் கொள்வதில்லை. சோ இன் ஜெனரல் என்னன்னாக்கா, ஒரு பக்தனா இருக்கிறவன் he will not get attracted to the other than பகவான். என்னதே ஒரு கோல்டா இருக்கட்டும், ஒரு வேறொரு அட்ராக்ஷன், வீடு, மனை, அப்படி இப்படின்லாம் இருக்குமே, ஒண்ணுலயும் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் போகாது. he is more happy with taking the name of the Lord. சோ உண்மையில் ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில் நாட்டம் கொள்வதில்லை. ஏனென்றால் கிருஷ்ண உணர்விலிருந்து பெறப்படும் இன்பமானது மிக உன்னதமானது. இதுதான் தி பெஸ்ட் அப்படிம்பாங்க இல்லையா, பெட்டர் டேஸ்ட். 2 கோடு போட்டா எது நல்லது, இதுதான் நல்ல டேஸ்ட். அப்ப அந்த பாக்கி உள்ளதுன்னா அதெல்லாம் ஒரு டேஸ்டே கிடையாது, அந்த மாதிரி ஆயிடும். சோ என்பதோடு பிற இன்பங்கள் எவற்றையும் அதனுடன் ஒப்பிட முடியாத அளவிற்கு அளவற்றதும் ஆகும். கிருஷ்ண உணர்வில் பெரும் ஒரு துளி இன்பம் பிற செயல்கள் இருந்து பெரும் கடவரை இன்பத்தை விட மேலானது. அங்க அவ்வளவு பெரிய இன்பம் கிடைத்தாலும், நிறைய பெரிய வீடு வாங்கினேன், பெரிய அது வாங்கினேன், இது வாங்கினேன், பிளாஸ்மா டிவி, அது இது எல்லாம் வாங்கலாம். ஆனா நம்ம இறை உணர்வுல ஒரு க்ஷண நேரம் ஒரு இன்பம் அனுபவிக்கிறோமே, அதை பார்க்கறதுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சோ தட் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரியறது. இவ்வாறு பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற ஒருவன் கூட அறம்பொருள், இன்பம், வீடு என்பவற்றிலிருந்து பெறப்படும் இன்பங்களை மிக எளிதில் தூக்கி எறிந்து விடுகிறான். கோலாவேச ஸ்ரீதரர்
என்பவர் பகவான் சைத்தன்யரின் மிக சிறந்த பக்தர் ஆவார். ஓ, இன்னும் இருக்கா? நான் ஓ இன்னும் இருக்கு. இன்னும் லாஸ்ட்டுக்கு வந்துட்டே நினைச்சிருந்தேன். அதனால முடிக்கலாம் நினைச்சு. வேண்டாம், நாளைக்கு பண்ணலாம். இன்னும் 2.5 பேஜ் இருக்கு. ஓகே ஓகே. இதுல இருந்து வேணும். கோலாவேசா இது என்ன பேஜ் நம்பர்? மாதாஜி நீங்க என்ன வச்சுக்கோ. 13 வந்து நாளைக்கு எப்பதான் முடியறது ஃபர்ஸ்ட் சாப்டர். ஓகே, நான் அது பண்ணி பாக்குறேன். சிலப்போ நிற்கும் அது. கோலாவேசா ஹரே கிருஷ்ணா வச்சு சேவ் ஆயிடுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 45 எடுத்து ஹரே கிருஷ்ணா. இது முடிச்சு விடலாம். வாஞ்சகல்பதர்பிஸ் சொல்லி वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय भक्त वृंद की जय, जय प्रभुपाद की जय, दास ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, महाप्रभु की जय, भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की जय, राधा गोविंद की जय, श्री राम लल्ला की जय, और प्रेमानंदे हरि हरि थैंक यू माता जी. सॉरी, Thank you, Mataji. स्टॉप பண்ணமே.